हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु। हरे आरंभिचलाम। कृष्ण मंगलाचरण। हरे कृष्णा प्रभु। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अञ्जानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेय शलाकये चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्य मनोवेशितं स्वयं रूपः रामायं तथा शिवपति। हे कृष्णा करुण सिंधे दीन बंदे जगत्पदे भावनीय वैष्णवियो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। எல்லாருக்கும் நமஸ்காரம். அத்தியாயம் 18 மோட்ச சன்னியாசி 23 முழுமையை நாம பார்க்க போறோம். இந்த அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகாக முடிவுரை கொடுக்கிறார். ஞான யோகம், கர்ம யோகம், பக்தி யோகம், ராஜயோகம், இந்த 5 யோகத்தையும் ரொம்ப ரொம்ப நம்ம அழகா 4 யோகத்தையும் ரொம்ப அழகா படிக்க போறோம். அதே மாதிரி தத்துவத்திலையும் ரொம்ப விளக்கமா முடிவுரை கொடுக்கிறார் பகவான். ரொம்ப அற்புதமாக முடிவுரை கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா. இந்த நிகழ்ச்சி ஏற்படப்படுகிற ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவருக்காக சின்ன பிரார்த்தனை பண்ணுவோம். जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद की जय। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे। நம்ம நேற்று பார்த்த 17 அத்தியாயத்துல ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் பார்ப்போம். என்ன மாதிரி கண்ணோட்டம் பாருங்களேன். ரொம்ப அழகாக அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட தத்துவத்தை பத்தி கேள்வி கேட்கிறார். இந்த குணங்கள்ல எப்படி நாமோ குணங்கள் மூலியமா எப்படி பகவானுக்கு பக்தி கொடுக்க முடியும்ன்ற ஒரு கொஸ்டின் ரொம்ப சர்வசாதாரணமா கேட்ட கேள்வி மாதிரி தெரியும் அது. ஆனா அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க. 22 பதம் வரைக்கும் கொடுக்குறாரு. 2ல இருந்து 22 பதம் வரைக்கும். அந்த குணங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி பகவானுக்கு பக்தி கொடுக்க முடியும்ன்ற கேட்ட விஷயத்துல பகவான் ரொம்ப அழகாக உணவு, தானம், நம்பிக்கை, வழிபாடு, யாகங்கள், பேச்சு, மனக்கட்டுப்பாடு, நடத்தை, இந்த 7 விதமான செயல்பாடு 22வது பதம் வரைக்கும் ரொம்ப அற்புதமா பகவான் வாழ்க்கை முறையோட அம்சங்கள் இது எல்லாமே. இந்த அம்சத்தை முடிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வழி நடத்துறோம் இல்லைங்களா. எந்த குணம் வழி நடத்துது பாருங்க. சத்துவ குணமா, ரச குணமா, தம குணமா, இது இல்லாம சுத்த சத்துவத்துல நம்ம வழி நடத்துறாங்களா அப்படின்றது நம்ம செயல் மூலம் நம்ம தீர்மானிக்கிறோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. முடிவு கொடுக்கிறார் பகவான் 23ல இருந்து 28வது பதவி வரைக்கும். அந்த ஓம் தச்சித் சொல்ற பத்தி ரொம்ப அழகா கொடுக்குறாரு. அசத்தை பத்தி ரொம்ப அழகா படிச்சோம் இல்லைங்களா. நான் செய்வதெல்லாம் நான் ஏன் செய்கிறேன் என்னும் உணர்வு. கடைசி பதம் 28வது பதத்துல ரொம்ப சிறப்பா நமக்கு பகவான் இல்லைங்களா. இன்னைக்கு அத்தியாயம் பெரிய அத்தியாயம் 78 பதங்கள் இருக்கு. நம்ம முக்கியமானது தான் படிக்க போறோம். எல்லாத்தையும் நம்ம படிச்சு நம்ம டைம் இருக்காது. அதனால ஒரு முக்கியமான ஸ்லோகம் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்லோகம் ஒரு 20 ஸ்லோகம் மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் இல்லைங்களா. ஏன்னா அவள் டூல வந்தாதான் நம்ம இதை பத்தி ரொம்ப தெளிவா படிக்க முடியும். ஏன்னா பகவான் இதுல வந்து ரொம்ப விரிவா கொடுக்குறார். நமக்கு அந்த டைம் இருக்காது. அதனால நம்ம ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். குறைஞ்சு ஒரு 1 ஹவர் மேல நம்ம போக வேண்டியது பார்ப்போம். கர்மா மற்றும் ஞான யோகத்தின் சுருக்கத்தை கேட்கிறார் அர்ஜுனன். அதாவது சன்னியாசியா இல்ல தியாகமா சிறந்ததான் கேட்கிறார். கர்மத்தில் கேட்கிறார், கர்ம யோகத்துல கேட்கிறார். முதல் கேள்வியை பகவான் அர்ஜுனன் பகவான்கிட்ட கேட்கிறாரு. பகவானுக்கு அர்ஜுனன் ஏன் சந்தேகம் வந்தது? அர்ஜுனன் சந்தேகம் கடைசி அத்தியாயத்திலோட பகவான் கிட்ட சந்தேகத்தை கேட்டு கேட்காரு. இது மாதிரி இதுவும் நமக்கு எல்லாருக்கும் தான். இது அர்ஜுனோட சந்தேகம். கடைசி அத்தியாயம் இது. இந்த கடைசி அத்தியாயத்தோட பகவான் சந்தேகம் கேட்கிறார். அது என்ன கேட்கிறாரு பாத்தீங்கன்னா சன்னியாசியும் தியாகத்தை பத்தி கேட்கிறார். சன்னியாசியும் தியாகத்தை பத்தி நேற்று பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நேற்று அந்த 17 அத்தியாயத்துல என்ன கேட்டார் பாருங்க. குணங்களுக்கு தகுந்த மாதிரி நாம எப்படி செயல்படுறோம் அப்படின்றத கேட்டார். அது விளக்க முறை கேட்டார். அந்த 7 விதமான சாராம்சம் கொடுத்தார். இன்னைக்கு கேட்ட விஷயத்தையும் பார்த்தா தியாகத்தையும் சன்னியாசியும் பத்தி கேட்டார். அதுல 5 விதமான சிறப்பு அம்சத்தை பகவான் நமக்கு கொடுக்குறாரு. 5 விதமான சிறப்பு. அப்ப பகவான் இந்த அத்தியாயம் மூலியமாக இறுதி தீர்வு நமக்கு கொடுக்குறாரு. இறுதி கருத்து நமக்கு பகவான் ரொம்ப தீர்க்கமா கொடுக்குறாரு. ஆனா நாம 18 அத்தியாயம் முடிக்கும் போது நாம ஒரு சங்கல்பம் எடுத்துக்கணும். சங்கல்பம் எடுத்துக்கிட்டு அதுல நாம செயல்படுறோம் பாத்தீங்களா. அதுதான் நம்முடைய வாழ்வியல். அதுதான் நம்முடைய சனாதனமே. சனாதனம் சொல்லப்படுறது அதுதான்.
இல்லைங்களா? படிக்கிறது கேட்கறது மட்டும் இருந்தா போதுமா? நம்ம செயல்ல வரணும். அதான் அதி உத்தமம். செயல் இல்லாம வெறும் கேட்டுக்கிட்டே நம்ம போயிட்டே இருந்தோம்னா அது உத்தமமே கிடையாது. இல்லைங்களா? சரி. இப்ப செயல்பாடுகளில் யார் காரணம்? உடல், செய்பவர், புலன்கள், முயற்சி, பரமாத்மா. இந்த 5 செயல்பாட வச்சு பகவான் வந்து விரிவா கொடுக்க போறார். இல்லைங்களா? அதே மாதிரி பார்த்தா 19ல இருந்து 40 பதம் வரைக்குமே. இப்ப 18 நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா? 18, 40. 13ல இருந்து 40வது பதம் வரைக்குமே என்ன சொல்றாரு பாருங்க. முக்குணங்கள் விளைவை பத்தி கொடுக்குறாரு. இப்ப ஏற்கனவே நம்ம ஒரு 5 படிச்சோம். என்னது? உடல், செய்பவர், புலன்கள், முயற்சி, பரமாத்மா. இந்த 5 செயல்பாடு. யார் காரணம் படிச்சோம். ஆனா முக்குணங்கள் விளைவுகள் மூலியமா நாம என்ன செய்ய போறோம்? அதை என்ன இப்ப போன அத்தியாயத்துல பார்த்த மாதிரி இந்த இதுல சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு 5 விதமா ஞானம், புரிதல், செய்தல், செயல், உறுதி, மகிழ்ச்சி. இந்த 5 சாராம்சம் மூலியமா தான் நம்மள வந்து சத்துவ குணமா, ரசோ குணமா, தமோ குணத்தை எங்க நம்ம செயல்படுறோம் அப்படின்றத விரிவா நமக்கு கொடுக்குறாரு. இப்ப நாமளே புரிஞ்சுக்கலாம். நம்ம இது வரைக்கும் எந்த குணத்துல இருந்தோம்? நம்ம ஏன் இப்படி பந்தப்பட்ட வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றத இந்த 5 செயல்பாடு மூலியமாவே நமக்கு இதுதான் முக்கியமான சாராம்சமே. நீங்க நோட் பண்ணீங்க. என்ன சொல்றாருன்னா ஞானம், புரிதல், செயல், உறுதி, மகிழ்ச்சி. இந்த 5மே ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம வாழ்க்கையில. மகிழ்ச்சியா இருக்கும்போது எப்படி மகிழ்ச்சியா இருப்போம்? அதே சத்துவ குணத்துல இருந்தா எப்படி மகிழ்ச்சி அடையும்? ரசோ குணத்துல இருந்தா எப்படி மகிழ்ச்சி அடையும்? அதே தமோ குணத்துல தான் மகிழ்ச்சி. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான். மகிழ்ச்சின்னு சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குணத்துக்கு தகுந்த மாதிரி. அதே சுத்த சத்துவத்துல இருந்தா எப்படி மகிழ்ச்சி அடையலாம்? சுத்த சத்துவத்துல இருந்தான்னா பகவானுக்கு தொண்டு செய்யணும், சமுதாயத்துக்கு தொண்டு செய்யணும், அந்த மனநிலை இருப்பான். அதே சத்துவ குணத்துல இருக்கிறவன் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். இது மாதிரி விரிவா கொடுப்பாரு இந்த கொடுக்குறாரு. ஒரே சத்துவ குணத்துல இருந்தாலும் என்ன சொல்லுவான்? வேதங்களை படிப்பான், மத்தவங்களுக்கு உபநேசம் பண்ணுவான், மத்த பகவானுக்கு பாராயணம் பண்ணுவான். எல்லா வர்ணங்களையும் உள்ளவனையும் எல்லா வர்ணத்துக்கும் உள்ள குழந்தைகளுக்கும் வேதத்தை கற்றுக் கொடுப்பான். அவன் அதுதான் ஒரு மகிழ்ச்சி அடைவான். அதே ரசோ குணத்துக்காரன் பணத்தை தேடிக்கிட்டே ஓடுவார். பணம், பற்று, பொருள் மேல பற்று, உயிர் மேல பற்று, அந்த மாதிரி மோகத்திலே போயிட்டு இருப்பார். தமோ குணத்துல அந்த அந்த எந்த மகிழ்ச்சி அடையுதுன்னா மத்தவங்களை துன்புறுத்துறது, அவனை துன்புறுத்தி அழகு பார்க்கறது, அவனை கொடுமைப்படுத்துறது, இந்த மாதிரி சமுதாயத்துக்கு தொல்லை கொடுக்குற விஷயத்துல அதுல பத்தி சந்தோஷம் அடைவார். சோ இந்த குணத்தை நம்ம சொல்றோம். அப்போ நாம எந்த இடத்துல இருக்கிறோன்றது இந்த பகவத்கீதை இந்த 18 அத்தியாயத்துல இந்த 40 பதம் வரைக்கும் கொடுக்குறாரு பகவான். அப்புறம் வர்ணாச தர்மத்தை பத்தி 41ல இருந்து 48வது விரிவுரை கொடுக்கிறார். இப்ப நான் அந்த வர்ணாச தர்மத்துல என்ன சொல்றார்? நீ எந்த வர்ணத்துல நீ செயல்படுற, நீ என்ன செயல்படுறியோ, நீ என்ன செய்யறியோ அதுதான் உன்னுடைய வர்ணம் தீர்மானிக்கிறார். நீ தான் தீர்மானிக்கிற. சமுதாயமோ மக்களோ இது யாருமே தீர்மானிக்கல. நீ தான் தீர்மானிக்கிற. நீ என்ன செய்யறியோ அதுதான் உன்னுடைய வர்ணம். அந்த வர்ணம் தகுந்த மாதிரி நீ செஞ்சேன்னா அடுத்த பிறவியோ இல்ல அடுத்த பிறவி இல்லாத போதோ அது உங்க கையிலன்ற முடிவுரை கொடுக்கிறார் இந்த 48வது பதம் வரைக்கும். அப்போ இதுல எப்படி நான் செயல்பாடுகள் மூலம் பக்குவம் அடைதல் யாரு? பக்தி யோகம் மூலியமா தான். பக்தி யோகம் மூலியமா நம்ம பக்குவம் அடைகிறோம் இல்லைங்களா? பரமனை அடைதல். இந்த 48வது பதம் வரைக்கும் நம்ம அதை பார்க்க போறோம் இல்லைங்களா? அப்புறம் 49, 55 அது ரொம்ப அழகா என்ன சொல்றாரு? முடிவுரை கொடுக்குறாரு. அந்த நாலேஜ் நம்ம நிறைய விஷயங்களை கொடுக்குறாரு. பரமனை அடைதலை பத்தி கொடுக்குறாரு. பரமனை அடைதல், பகவான பரமாத்மா நம்ம வந்து பிரம்ம நிலை அடைகிறோம் இல்லையா? 8வது அத்தியாயம் 6வது அத்தியாயத்துல படிச்சீங்களா? அஷ்டாங்க யோகத்துல 8 நிலைகளை எப்படி நம்ம சமாதி நிலை அடைகிறோமோ அது மாதிரி அந்த 8 நிலை அடையறத பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா அதுக்கு மேல பக்தி யோகம் ஒண்ணு இருக்கு. அப்பதான் நாம உயர்நிலை அடைய முடியும். நம்ம சித்து வேலை தெரியும், நான் யோகா பண்ணிட்டு இருக்கேன், என்ன உடலை கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன், மனதை கண்ட்ரோல் பண்ண, புத்தி கண்ட்ரோல் பண்ணா போதுமா? திருப்பி இங்கதான் வருவோம் நம்ம. ஆனா அதே பக்தி யோகத்தில் பண்ணாதான், பகவானுக்கு நாம செய்யற செயல் பண்ணாதான், அவருக்கு தொண்டு பண்ணாதான் நாம அந்த இடத்துக்கு போக முடியும் இல்லைங்களா? அதான் உத்தம நிலை. அங்கதான் நம்ம போயாகணும். அதை பத்தி ரொம்ப அழகா 49ல இருந்து 55 56ல இருந்து 66 வரைக்கும் பாருங்க. ரொம்ப அற்புதமானது. பகவானுக்கான அன்பு, பரிசுத்தமான அன்பு. அதுல நம்பிக்கையின் ஒரு துளி பார்க்க போறோம். அது என்ன சாராம்சமா போனா பின்பற்றுதல், பக்குவம், பின்பற்றுதல் இருந்து செயல்பாடுகள். அந்த செயலை நான் பார்க்க போறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் மட்டுமே சரணடைதல். அந்த சாராம்சம் பாருங்க. உன்னத அமைதி, மிக உயர்ந்த நித்திய தாமம், பாவ விலைகளிலிருந்து விடுதலை. இந்த 3 சாராம்சம் மூலியமாக நாம இதை பார்க்க போறோம் இல்லைங்களா? பகவான் கிருஷ்ணர் சரணடைதல். அதுக்கு கடைசியா பகவான் இறுதி விளைவு கொடுக்கிறார் 67ல இருந்து 78வது பதம் வரைக்கும். ஏன்னா 63ல பகவான் அது 75ல வந்து பகவான் கிட்ட தவறா சொல்லிட்டேன். 73ல வந்து பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிடறான். நான் எழுந்து போர் பண்ண போறேன் அப்படின்றான். எத்தனாவது முறை? 7வது முறையாக கடைசியா வந்து பகவான் கிட்ட
73வது பாதத்துல நான் அடிக்க போறேன், எழுந்து அடிக்க போறேன்றான். அவனுக்கு எத்தனை ஸ்லோகம் தேவைப்பட்டது பாருங்க பகவான் கிட்ட. மொத்தம் 700 ஸ்லோகத்துல 695 ஸ்லோகத்துல தான் அவன் சொல்றான் அர்ஜுனன், கிருஷ்ணா நான் எழுந்து போர் பண்ண போறேன், சண்டை பண்ண போறேன், ஓகேவா அப்படின்றான். எது? நீ நற்கதி அடையத்துக்காக போர் பண்ணணும் இல்லைங்களா? உன் திருப்திக்காக போர் பண்றோம் கிடையாது கிடையாது, சமுதாயத்துக்காக உன் கடமையை நீ செய்கின்ற. ரொம்ப அழகா சொல்லிட்டு வர்றார். அதுல 73ல அவன் பண்றான் இல்லைங்களா? அப்புறம் 75ல இருந்து ரொம்ப அழகா சஞ்சயன் கடைசி பதம் வரைக்கும் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார், முடிவுரை கொடுக்குறாங்க. எல்லாருமே இந்த இந்த அத்தியாயத்துல ரொம்ப அழகா நமக்கு விரிவா கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, அர்ஜுன் முதல் இந்த ஸ்லோகத்துல கேள்வி கேட்கிறார். என்ன கேட்க பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. अर्जुन उवाच सन्न्यासस्य महाबाहो तत्त्वम् इच्छामि वेदितुम् त्यागस्य स ऋषिकेश पृथक् केशी निषूदन. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சீங்க பிரபு. அதே மாதிரி இந்த 18 அத்தியாயம் முடிக்க போறோம் இல்லையா இன்னைக்கு நம்ம. அதனால யாராவது படிக்க ட்ரை பண்ணுங்க, படிங்க. கொஞ்சம் 10 நிமிஷம் 15 லேட் ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் எல்லாரும் முயற்சி பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த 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 அத்தியாயத்துல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல பகவான் கிட்ட அர்ஜுனன் கேள்வி கேட்கறான். என்ன கேட்கறான் பாருங்க. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயகள் உடையவரே, தியாகம் மற்றும் சன்னியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்கள் அதிபதியே. இங்க பகவான் கிட்ட அர்ஜுனன் எப்படி கேட்கறான் பாருங்க. கேட்ட கேள்வி என்னன்னா, தியாகம் சன்னியாசி இப்படிதான் கேட்கிறான். ஆனா எத்திரி வர்ணனை கொடுக்கலாம் பாருங்க. இதுதான் உண்மையான பக்தி. இதுதான் உண்மையான பக்தி. பலம் பொருந்திய புயங்கள் உடையவரே அப்படின்றான். புயங்கள் சொன்னா எப்படி இருக்கு பாருங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது, கேசி அசுரனை கொன்றவரே, புலன்கள் அதிபதியே அப்படின்றாரு. அப்ப புலன்கள் அதிபதினா என்னது? இந்த ஜட உடலோட அதிபதி அவர் தான். நம்மளுடைய உடலோட அதிபதி அவர் தான் இல்லைங்களா? ரொம்ப அழகா 3 இடத்துல பகவானை இந்த ஒரு ஸ்லோகத்திலே வர்ணிக்கிறார். வர்ணிச்சதும் இல்லாம ஒரு 2 விதமான கேள்வி கேட்கிறார். தியாகம்னா என்ன, சன்னியாசினா என்ன, நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன், நான் விரும்புகிறேன். ரொம்ப அழகா கேட்கலாம் பகவான் இல்லைங்களா? இந்த 1ல இருந்து 18வது பதம் வரைக்கும் பகவானுக்கு கொடுக்க போறார் விளக்கம். சன்னியாசினா என்ன, தியாகம்னா என்ன. இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க சன்னியாசினா என்ன சொல்லு, நீங்களே சொல்லி நினைச்சு பாருங்களேன். சன்னியாசினா வீட்டை விட்டு சமுதாயத்தை விட்டு எங்கேயாவது போய் நதிக்கரையிலையும் உள்ள ஒரு காட்டுல போய் உட்காந்துக்கிட்டு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரிஹரி சொல்றதுதான் சன்னியாசியா? கிடையவே கிடையாது. வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஹரிபக்தியோட இருந்து குடும்பத்தோட இருந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி பாருங்க. இதுதாங்க உண்மையான சன்னியாசி. இதுதான் உண்மையான கர்ம யோகி. குடும்பத்தோட இருந்து பற்றற்ற தன்மையா பகவானுக்கு சாதனா பக்தியை பண்ணிக்கிட்டு, வேத சட்டங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு, சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு, தியாகத்தை பண்ணிக்கிட்டு நம்ம செய்யறோம் பாத்தீங்கன்னா, அதுதான் உண்மையான துறவு. அவன் தான் கர்ம யோகியா வருவான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ அர்ஜுனன் கேட்ட சந்தேகத்துக்கு பகவான் என்ன விளக்கம் கொடுக்கிறார் பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। श्री भगवान उवाच काम्यानां कर्मणां न्यासं सन्न्यासं कवयो विदुः सर्वकर्म फलत्यागं प्राहुस्त्यागं विचक्षणः। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கையில புக் வச்சுங்க, ஏன்னா சின்ன சின்ன அட்ரஸ் வரும், கொஞ்சம் ஜாக்கிரதையா பண்ணுங்க மாதாஜி. கொஞ்சம் புக்ஸ் வச்சுங்க, கொஞ்சம் ஃபாஸ்டா இருங்க. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தரமான முழுமுழு கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சன்னியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகிறது. மேலும் எல்லா செயல்களும் பலன்களை துறப்பதை தியாகம் என்றும் அறிஞர்கள் அழைக்கின்றனர். ஜட ஆசைகள் இந்த உடலோட சம்பந்தப்பட்டது. உடல் சுகத்துக்காக, மன சுகத்துக்காக, புத்தி சுகத்துக்காக அடிப்படை கொண்ட செயலை துரத்தல், தான் என்ற உணர்வு, நம்முடைய உரிமை உணர்வு, இது என்னுடைய வீடு, என்னுடைய மகன், என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன், அந்த உரிமை உணர்விலிருந்து நாம விடுபட்டிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, நம்ம செயலை துரத்தல். என்னப்பா இது, நம்ம செயல்லாம் செய்யாம இருந்தா, அதை துறந்தா எப்படி நாம சாப்பிட முடியும், எப்படி குழந்தையை காப்பாற்ற முடியும், எப்படி சமுதாயத்துல மேன்மை அடைய முடியும்? நல்ல கேள்வி இல்லைங்களா? அது என்ன சொல்ல வர்றாரு பாருங்க. சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகிறது. அப்போ நம்ம செயலை எப்படி துறக்கணும்? பற்றற்ற தன்மையா, நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் சமுதாயத்துல எடுத்துக்கிட்டு, இந்த இயற்கையில இருந்து எடுத்துக்கிட்டு செய்யலாம் பாருங்க. அவன் தான் உண்மையான துறவுன்றார். அதுதான் சன்னியாசின்னு வேற சொல்றாரு.
எல்லாமே தவறாக புரிஞ்சுட்டு இருக்காங்க. இது இந்த இஸ்கான்ல சொன்னாங்கன்னா பாத்தி, இஸ்கான்ல போய் சேர்ந்துட்டாவே எல்லாமே வீட்டை விட்டு திறந்துருவாங்க, சமுதாயத்தை விட்டு வெளியே போயிடும். அது தவறான கருத்து. பகவான் ரொம்ப அது தெரியாம புரிதல் இல்லாம சில பேர் அது மாதிரி நடந்துக்கிறாங்க. புரிதல் இல்லாம இருக்காங்க. அவர் என்ன சொல்ல வர, ஜட ஆசைகள் அடிப்படை கொண்ட செயலை துரத்தல் தான் சொல்றாரு. சன்னியாசி, அதுதான் சன்னியாசின்றார். அது சான்றோர்கள் அடைக்கப்படுகிறார். மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பது தியாகம் என்றும் அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். அப்ப சன்னியாசினா என்ன? தியாகத்துக்கும் துரத்தலுக்கும் ரொம்ப வித்தியாசம் கொடுக்குறார். ரொம்ப அழகா நமக்கு சொல்கிறார். அப்போ சன்னியாசின்னும் போது பௌதிக நோக்கங்களாக செயலை துரத்தல், ஆன்மீகத்துக்காக இல்லை. ஆன்மீகத்துல செய்யணும். அப்பதான் நாம முக்தி அடைய முடியும், நம்ம நற்கதி அடைய முடியும், உத்தம நிலை அடைய முடியும், இல்லைங்களா? அந்த உத்தம நிலை அடைகிறோம் நம்ம பௌதிக நோக்கங்களை நம்ம அந்த செயலை துறக்கணும். ஆனா செயலை செஞ்சுட்டு தான் இருக்கணும், துறக்க கூடாது. துறக்கணும் எப்படி துறக்கணும்? பற்றற்ற நன்மையா இருந்து நம்ம செய்யறதுதான். பௌதிக அந்த தன்மையை தான் நம்ம துறக்கணும் சொல்றாரு பகவான், இல்லைங்களா? அப்ப தியாகம் என்றது பலன்களை துறத்தல், நம்முடைய பலன்கள். இப்ப நான் தானம் கொடுக்குறேன், ஒருத்தருக்கு தானம் கொடுக்குறேன்னு படிச்சோம், அதை பத்தி இன்னைக்கு சொல்லுவார் பகவான். இப்ப தானத்தை கொடுக்குறோம்னு வச்சுக்கலாம், அந்த தானத்துக்கு பிரதிபலனை எதிர்பார்த்து நம்ம கொடுத்தோம்னா அது தானமே கிடையாது, அது இல்லைங்களா? என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் வீடு நல்லா இருக்கணும், என் பிள்ளை நல்லா படிக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும், அப்ப அந்த மாதிரி நாம அதை நினைச்சு நம்ம தியாகம் செஞ்சோம்னா, தியாகம் பண்ணோம்னா அது பந்தம், அது பந்தப்படுத்துற செயல். அதுதான் பகவான் துறக்கணும்னு சொல்றார். உன்னுடைய தர்மம் என்ன? எல்லாருக்கும் தானம் கொடுக்கணும். நம்ம கிட்ட அளவுக்கு அதிகமாக பணம் இருந்தால் கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். சில பேர் தப்பா எடுத்துக்காது, சில பேர் கோவில்ல போய் நிறைய பைசா உண்டியில போடுவாங்க, உண்டியில போய் போடுவாங்க, ஏகப்பட்ட பணத்தை போடுவாங்க. அது பகவான் பார்த்துப்பாரு. கோவில் இது பண்றதுக்கு பகவான் பார்த்துப்பாரு. உன்னால முடிஞ்சதுக்கு சமுதாயத்துக்கு தொண்டு பண்ணணும். அது சமுதாயத்துக்கு தொண்டு பண்றது பகவானுக்கு செய்யற தொண்டு அது. அப்போ சமுதாய தொண்டு பண்ண நம்மளால முடிஞ்சு என்ன பண்ண முடியும்? நாம எல்லாம் வைஷ்ணவ குவாலிட்டியில இருக்கோம், நம்ம என்ன பண்ண முடியும்? பகவானை தொண்டு செய்யறது, சமுதாய தொண்டு செய்யறது. நம்மளால முடிஞ்சது கீதையை உபதேசம் பண்ணணும், 4 பேருக்கு புக்கு வாங்கி கொடுக்கணும். இந்த பணியை செய்யுங்க. இதை செஞ்சாவே போதும். கோவில்ல போய் நிறைய பணத்தை போய் உண்டியில போய் போடுறது, கொட்டுறது, இதெல்லாம் கொட்டினா கவர்மெண்ட் என்ன பண்ணும்? அது எடுத்து ஏதாவது ஒரு செலவு பண்ணுவாங்க. அது ஒரு பக்கம் போகணும், அது அந்த பக்கத்துக்கு போக வேண்டாம். நம்மளால முடிஞ்சது மற்றவங்களுக்கு இந்த வேதத்தை கொடுங்க. ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு அதுதான் ரொம்ப உகந்தது, இல்லைங்களா? அந்த மாதிரி செயலை நம்ம செய்யணும். இதுதான் உண்மையான சன்னியாசி, இதுதான் உண்மையான கர்மயோகின்றார் இந்த பகவத்கீதை. இதே அத்தியாயத்துல பகவானே சொல்றார். 64, 65, 66 ரொம்ப அழகா சொல்றாரு பகவான் இந்த அத்தியாயத்துல. சரி, நீங்கள் தெளிவும் நம்பிக்கையும் அடைய வரை என்ன சொல்றாரு? நீங்கள் தெளிவும் நம்பிக்கையும் அடைய வரை கேட்டுக்கொண்டே இருங்கள். நம்பிக்கை அடைந்தவுடன் பின்பற்ற துவங்க வேண்டும். இந்த பகவத்கீதையை 17 அத்தியாயம் முடிச்சிட்டோம், 18 அத்தியாயம் படிக்கிறோம். இனி நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்ம நம்பிக்கை வந்துச்சா? நம்பிக்கை வரணும். நம்பிக்கை வந்ததுன்னா அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நாம் அதை பின்பற்ற ஆரம்பிக்கணும், நம்ம செயல கொண்டு வரணும். அதுதான் உத்தம நிலை, அதுதான் உண்மையான சன்னியாசி, அவன் தான் உண்மையான கர்ம யோகின்றார், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 3வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी। त्याज्यं दोषवदित्येके कर्म ब्राहुर्मनीक्षणः यज्ञात् न तव कर्म न त्याज्यम् इति सावरे। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. எல்லா விதமான பலநோக்கு செயல்களை தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் தியாகம், தானம் மற்றும் தவத்தின் செயலில் என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். இப்ப எல்லா விதமான பலநோக்கு செயல்கள் சொல்லும் போது இந்த உடல் சுகத்துக்காக, பொருள் ஈட்ட சுகத்துக்காக, பொருள் ஈட்டணும், 60 வயசு மேல நம்ம செட்டில் ஆகணும், அதுக்கு தேவையான நம்ம இப்பவே நம்ம சம்பாரிச்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஓடுவாங்க. ஏன்னா அடுத்தது என்ன நடக்கின்றது நமக்கே தெரியாது, அது பகவானுக்கு மாத்திரம்தான் தெரியும். ஆனா ஹரிபக்தியோட இருக்கிறவன் கண்டிப்பா உணர்வான். ஹரிபக்தியோட இருக்கிறவன் அடுத்த நிமிஷம் என்ன நடக்கின்றது பகவான் தீர்மானிப்பார். நான் எங்க தீர்மானிக்கிறேன்? நான் பிரசன்ட் இப்ப இருக்கிற இதுல நான் பகவானுக்கு ஹரிபக்தி கொடுக்குறேன். வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டதோ அதை நான் செயல்படுறேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். இறந்த காலத்தை பத்தி நான் கவலைப்படல. இறந்த காலத்துல எப்படி எப்படியோ இருந்திருப்பேன், அயோக்கியனா இருந்திருப்பேன், நல்லவனா இருந்திருப்பேன், எப்படி எப்படி இருந்திருப்பேன், அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. வேதமா தான் சொல்லுது.
பழச விட்டுருங்க, அதை பத்தி நினைக்கவே நினைக்காதீங்க. எதிர்காலத்தையும் நினைக்காதீங்க. பிரசன்ட் என்ன நடக்கணும் அதை மட்டும் தீர்மானிங்க. அதை நினைச்சீங்கன்னா எதிர்காலம் பகவான் கிட்ட இருக்கு. இல்லைங்களா? அப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி, இந்த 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 ஸ்லோகம் மூலியமாவே நம்ம ஒரு குழப்பமா இருக்கும். என்ன மாதிரி குழப்பம் பாருங்களேன். பல நோக்கு செயலை தோஷமாக எண்ணி அப்படின்ற. அப்ப அது தோஷமா என்னன்னா அவற்றை துறக்க வேண்டும்ன்ற. இந்த இடத்துல அர்ஜுனுக்கு ஒரு சில குழப்பம் இருக்கு. இது அறிஞர்கள் அறிவிக்கிறார். இருப்பினும் யாகம் தானம் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது. அப்போ தானம் வேணும்னா பணம் வேணும், தானம் கொடுக்கணும். தவம் வேணும்னா நாம ஒரு கரெக்டான பொசிஷன்ல நம்ம உட்காரணும். உட்கார்ந்தா நம்ம சொல்வாக்கு, நம்ம உடல் தவம் இதெல்லாம் நம்ம செய்ய முடியும். இல்லைங்களா? யாகம் செய்யறனா கூட சரி, ஒரு அந்தனர் கூப்பிட்டு ஒரு யாகம் பண்ணா அவருக்கு ஒரு 1000 rupees கொடுக்கணும். ஒரு 1000 rupees அவர் பீஸே கேட்பாரு. ரெண்டாவது நம்ம அந்த பொருள்லாம் வாங்குறதுக்கு அது ஒரு 1000 2000 ரூபாய் ஆகும். எல்லாம் சேர்த்தா ஒரு 5000 ரூபாய்க்குள்ள செலவாயிடும். இல்லைங்களா? அதுக்கு எங்க போகும் பணம்? நமக்கு யார் கொடுப்பாங்க? அப்ப நம்ம செயல்பட்டு தானே ஆகணும். அப்ப செயல்பட்டுனும் போது எப்படி நம்ம பணம் சம்பாதிச்சானே ஆகணும், ஓடிதானே ஆகணும். அப்ப பலநோக்கு செயலே தோஷமாக என்னன்றாரு. இந்த இடத்துல தான் அர்ஜுனன் குழப்பம். இந்த இடத்துல குழப்பம் அடைகிறான். அதுக்கு என்ன விரிவுரை கூட பாப்பாமா? ஹரே கிருஷ்ணா. 5வது பதம் மக்கள். हरे कृष्ण यज्ञदान तव कर्म न त्याजं कार्यमेव तत् यज्ञोदान तव शैव पावनानि मनीषिणाम् हरे कृष्ण யாகம் தானம் மற்றும் தவத்தின் செயலை என்றுமே துறக்க கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையிலே யாகம் தானம் தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களை கூட தூய்மைப்படுத்தப்படுகிறது. இப்ப அங்க என்ன சொன்னாரு போன ஸ்லோகத்துல, 3வது ஸ்லோகத்துல யாக தானம் தவம் செய்யறதுக்கு நமக்கு தேவையான பொருளாதாரம் நமக்கு வேணும். இதே அத்தியாயத்துல பகவான் என்ன சொல்றாரு? ஆனா செயலை துறக்க கூடாதுன்றாரு. எதையுமே செயலை துறக்க கூடாது. இந்த இடத்துல தான் அர்ஜுனுக்கு ஒரு விரிவா கேட்க ஒரு போன ஸ்லோகத்துல டவுட் வந்துச்சு இல்லையா? இப்ப என்ன சொல்றாரு? செயலை துறக்க கூடாதுன்றாரு. இப்ப நமக்கு ஒரு குழப்பம் வருது இல்ல? அதுதான் நம்ம ஆரம்பத்திலே கர்ம யுகத்திலே படித்தோம். அத்தியாயத்துல என்ன சொல்றாரு? அதாவது செயலை செஞ்சுட்டு தான் இருக்கணும். ஆனா இந்த உடல் சுகத்துக்காக, இந்த பௌதிக உடலுக்காக செஞ்சீங்கன்னா அது பந்தப்படுத்தும். அந்த செயலை தான் துறக்கணும்னு சொல்றாரு. ஆன்மீக செயலை செய்யும் போது நம்ம பந்தப்படாம செய்வோம். சமுதாயத்துக்கு தொண்டு செய்யாம செய்வோம். நம்ம பிள்ளைகள் நல்வழியை கொண்டு போய் செய்வோம். அப்போ நாம அது உழைக்கும் போது நமக்கு வர வருமானம் நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் எடுத்துக்கணும். இயற்கையிலிருந்து நம்ம அதுதான் எடுத்துக்கணும். அப்ப அந்த செயலை செஞ்சுக்கிட்டே இருந்தா அப்ப அந்த வருமானத்துக்கு தகுந்த மாதிரி தான் நீ ஆன்மீகத்தையும் கொண்டு போவீங்க. ஏன்னா ஆன்மீக வாழ்க்கைன்றது எதுவுமே தேவையில்லை. உடல்ல சட்டை கூட போட தேவையில்லை. வெறும் 4 முளை வேட்டி கட்டிக்கிட்டாவே போதும். 4 முளை வேட்டி கட்டி போல 13 இடத்துல நாமத்தை போட்டு நின்னாவே போதும் பகவானுக்கு. அதுக்காக உடம்புல ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அங்க போய் நின்றுட்டு இங்க போய் நின்று கோயில போய் நிக்கணும் அவசியமே இல்லை. வெறும் 4 முளை வேட்டி கட்டு பூனலை போட்டு நின்றாவே போதும். பகவானுக்கு அப்படி நின்னாவே போதும். அதுவே உயர்ந்த ஸ்தானம். அப்ப நமக்கு எதுக்கு இதெல்லாம் தேவை? பணம் தேவையா? நமக்கு தேவையே இல்லையே. நமக்கு என்ன செய்யணுமோ நம்ம கடமைக்கு செய்யணும் இல்லையா? அந்த கடமைக்கு தகுந்த மாதிரி நமக்கு வருமானம் ஈட்டினாவே போதும். அதுதான் சொல்றாரு பகவான். செயலை செய்கின்றார். ஆனா உன் வருமானத்துக்கு உன் வசதிக்கு தகுந்த மாதிரி செய்யற. அதிகமா ஆசைப்படாது இல்லைங்களா? இது இவ்வளவு கொடுக்குறாரு. 6வது பதம் என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ண மக்கள். हरे कृष्ण एदान्यभितु कर्माणि संगं त्यक्त्वा भवानि च कर्द्यावानादि मे भारत नश्चिदं मदमुत्तमं हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. இந்த பதத்துல பகவானுக்கு இறுதி கருத்து கொடுக்கிறார். என்ன கொடுக்குற பாருங்க. இத்தகு செயல்கள் அனைத்துமே பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இப்ப முன்னாடி சொன்னார் இல்லையா? என்னென்ன செயலை செய்யணும், என்ன தியாகம் பண்ணணும், என்ன செயல் பண்ணணும் அப்படி சொன்னார் இல்லையா? அத பற்றுதல் இன்றி, பற்றற்ற தன்மையா, எந்த பலனையும் எதிர்பார்க்காமல். பலனை எதிர்பார்க்கல நீ தியாகம் பண்றோம். நாம ஆட்டோமேட்டிக்கா நம்ம தியாகம் பண்றோம். அது எவ்வளவு பெரிய தியாகம் பார்த்தீங்களா? இல்லைங்களா? அந்த செய்யப்பட வேண்டும்ன்றார். இவற்றை ஒரு கடமையாக செய்கின்றார். இன்னும் சூப்பரா சொல்றாரு பாருங்க. அதை கடமையா செய். கடமை இது என்னோட தர்மம். இது என்னுடைய தர்மம். அது தர்மமா நாம செய்யணும். அதை இது என்னோட கடமைன்னு சொல்லும் போது செய்ய வேண்டும். பிதாவின் மகனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். இறுதி கருத்தை இந்த 6வது பதத்துல கொடுங்க. அப்போ நம்மளுடைய தர்மம் என்ன பாருங்க. பலனை எதிர்பார்க்காம செய்யணும், பந்தப்படாம செய்யணும். இதுதான் இம்பார்ட்டன்ட். சிம்பிளா சொன்ன போனா இதுதான். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பேனா பேப்பர் எடுத்து வச்சுங்க.
எடுத்துக்கிட்டு என்ன சொல்லணும், பென்சிலோ ஏதோ ஒண்ணு எடுத்து வச்சுங்க. இப்ப நம்ம ஒரு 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 ஸ்லோகம் மூலியமா ஒண்ணு கொடுக்க போறோம். அந்தந்த ஸ்லோகத்துக்கு தகுந்த மாதிரி பொருளுரையில வந்து நீங்க அந்த தன்மையில இருந்தீங்களா முன்னாடி, பகவத்கீதையை தொடர்றதுக்கு முன்னாடி, படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்தானத்துல இருந்தீங்கன்னா நாங்க சொல்ற மார்க்கை நீங்க போட்டுங்க. இந்த ஸ்லோகத்துல சொல்ற மார்க் வரும், அந்த மார்க்கை நீங்க போட்டுங்க இல்லைங்களா. அந்த முக்குணங்கள்ல வரும். நீங்க பகவத்கீதை படிக்கிறதுக்கு முன்னாடி இது தொட்ட பிறகு, இந்த படிக்க ஆரம்பிச்ச பிறகு நீங்க எப்படி இருப்பீங்கன்றத நீங்க தான் தீர்மானிக்க போறீங்க. இப்ப படிக்கும்போது படிச்சு முடிச்ச பிறகு அதுவும் நீங்க தான் தீர்மானிக்க போறீங்க. இது பகவானையோ இல்ல தாய் தந்தரையோ சமுதாயமோ தீர்மானிக்கப்படவில்லை, நீங்க தான் தீர்மானிக்க போறீங்க. அது ஒரு பேனா பேப்பர் எடுத்து வச்சுங்க. பேப்பர்ல எடுத்து வச்சுக்கிட்டு அழகா அந்தந்த மார்க் போட்டுங்க. இது நமக்கு சொல்லணும் அவசியமே இல்லை, என்கிட்ட சொல்லணும் அவசியமே இல்லை, யார்கிட்டயும் பகிர்ந்து சொல்லாதீங்க. உங்களுக்குள்ள மார்க்கு நீங்க தான், உங்களுடைய குணம் தான் உங்களுக்கு தெரியும். தாய் தந்தரையோ அப்பா அம்மாவோ இது குழந்தையோ யாராலும் அவங்கவுங்க தனிப்பட்ட வாழ்க்கை இல்லையா, அவங்கவுங்க குணத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க செயல்படுவீங்க. அதனால ஒரு பேனா பேப்பர் எடுத்து வச்சுங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் போடுங்க. அந்த மார்க்குக்கு என்ன மாதிரி ஆன்சர் பகவான் கடைசியா கொடுக்குறாரு, நம்ம ஆச்சாரியர்கள் கொடுக்குறாரோ அதுல இருந்து நீங்க நல்லா இருந்தா ஓகே, இல்ல எனக்கு மார்க் கம்மியா இருக்கு அப்படின்னீங்கன்னா அது நீங்க சரி பண்ணுவீங்க, நீங்க தான் சரி பண்ணுவீங்க. ஓகேங்களா. இது யார் மனசை புண்படுத்துறதோ இதெல்லாம் கிடையாது. இது நம்மளுடைய சுயமா நாம சிந்திச்சு செயல்படணும். இது 18 அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிக்கலாம். மாதாஜி 13, 14, 15 மாதாஜி 3 ஸ்லோகம். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஃபாஸ்ட் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. பம்சைதானி மகாபாஹோ காரணானி நிபோதமே சாங்கியே கிருந்தாந்தே ப்ரோக்தாதி சித்தையே சர்வகர்மணாம் அதிஷ்டானாம் ததா கர்த்தா கரணம் சம் பிரதக்தவிதம் விவிதாக்ஷ பிரதுக்ஷேஷ்ட தெய்வம் சைவாத்ரபம் சமம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க என்ன சொல்றா பாருங்க, 13ல ரொம்ப அழகா சொல்றா பாருங்க. பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன, அவற்றை பற்றி தற்போது என்னிடம் அறிந்து கொள்ளுன்றார். இப்ப நம்ம ஒரு சுருக்கம் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா, இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பார்த்தோம். அதுதான் பகவான் ரொம்ப அழகா கொடுக்கும் 5 விதமான காரணம். செயலுக்கான இடம் இந்த களம், அதாவது இந்த உடல், இந்த சரீரம். செய்பவன் யார்? பல்வேறு பலன்கள் தரப்பட்ட முயற்சி, பல்வேறு புலன், பலன்ல புலன், இந்த புலன்கள் பலதரப்பட்ட முயற்சி, இறுதியாக பரமாத்மா. இந்த 5 தான் வந்து செயலுக்கான 5 காரணங்கள். அப்போ உடல் செய்பவன், இந்த பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், நம்முடைய முயற்சிகள், கடைசி இறுதி என்னது? பரமாத்மா. நம்ம 14 என்ன படிச்சோம்? இந்த 3 குணங்களையும் பத்தி படிச்சோம். சத்துவகுணம், ரசகுணம், தமோ குணம் படிச்சோம். அப்ப அந்த குணம் எதுக்காக வந்திருக்கு நம்ம சொல்லப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, நாம என்ன செய்ய போறோம் நம்ம திங்க் பண்றோம் பாத்தீங்கன்னா, நம்ம செய்யவே இல்லை. ஒருத்தனை வந்து அடிக்க போறோம் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கோம். ஒரு எக்ஸாம்பிள் தான், அடிக்க போறோம் நினைக்கிறோமே தவிர ஆனா நம்ம அடிச்சிருவோம். அது யார் பண்றா? நாம கிடையாது. இதுதான் இம்பார்ட்டன்ட். நாம கிடையாது, நம்மளுடைய குணம் தான் நம்மள அந்த முன்னோக்கி தெலும்போம் இல்லைங்களா. அதே எண்ணம் வந்து நான் இன்னைக்கு பகவானுகிட்ட நான் இன்னைக்கு போய் கோயில போய் சேவை பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது எப்படி இருக்கு பாருங்க, அது உத்தம நிலை தானே. சோ இதுதான் இந்த மாறுபாடு, இந்த மாற்றம் தான். ஆனா நீங்க ஒருத்தனை போய் அடிக்க போனாலும், இதே பகவான் கோயில போய் நீங்க தொண்டு பண்ணாலும், இது எல்லாமே எங்க போய் சேரும்? இறுதியில பரமாத்மா கிட்ட தான் போய் சேரும். அப்ப நாம செய்யற செயல் எப்படி இருக்கணும் பாருங்க, அதி உத்தமான செயலா இருக்கணும். 2 செயலுமே பகவான் தான் போகும். பகவான் தான் வேதனை அடைகிறார், நாம இல்ல, பகவான் தான் வேதனை அடைகிறார். ஆனா நாம என்ன நினைக்கிறோம்? என்னை ஏன் பகவான் இப்படி படைச்சார், என்னை ஏன் சமுதாயத்துல இந்த மாதிரி சிக்க வச்சுட்டார் அப்படின்னு நம்ம பகவானை திட்டின்னு இருக்கிறோம். அப்ப நம்ம எவ்வளவு ஒரு மடத்தனமான செயல நம்ம இருக்கோம் பாத்தீங்களா, இல்லைங்களா. எல்லாமே கொடுத்துட்டாரு, காற்றை கொடுத்துட்டாரு, மண்ணை கொடுத்துட்டாரு, பொண்ணத்தை கூட, சமுதாயத்தை கொடுத்துட்டாரு. எல்லாம் என்ன கொடுக்கல பகவான் நமக்கு? தாய் தந்தரை கொடுத்துக்கிறார், சமுதாயத்தை கொடுத்துக்கிறார், நமக்கு என்ன கொடுக்கல? நாம செயலால செய்ய தப்புனால நாம தீர்மானிக்கிறோம், நம்ம உடலை தீர்மானிக்கிறோம், சமுதாயத்தை தீர்மானிக்கிறோம், நம்ம எல்லா விதமான தீர்மானிக்கிறது நாம தான். இது பகவானே கிடையாது. ஆனா நம்ம பகவானுடைய அம்சம். அதுதான் ரொம்ப அழகா 14ல சொல்றாரு, 13ல சொல்றாரு, 12வது அத்தியாயத்துல சொல்றாரு நமக்கு, இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இப்ப அந்த 5 விதமான செயல்பாடு மூலமா நாம எப்படி நம்ம இதுல மாற்றம் அடைகிறோம் அப்படின்றத சொல்ல போறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 16வது பதம். ஹரே கிருஷ்ணா. தத்ரைவம் சித்தி கர்த்தார்மாத்மனாம் கேவலம் தூயஹ
பஷ்ய பஷ்ய யத்ரித்த புத்தித்வான ச பஷ்யதி துர்மதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதே. எனவே இந்த 5 காரணை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்ற கருவனாக விஷயங்கள் உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடவன் அல்ல. இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம படிச்சோம் இல்லைங்களா? இந்த அத்தியாயம் நமக்கு படிச்சு நம்ம மண்டையில ஏறினால முன்னாடியே சொல்லிடும். இது தவறுதான். இது இருந்தாலும் முன்னாடியே சொல்லிடும். என்ன சொல்றாரு பாருங்க இந்த அத்தியாயம், இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு பாருங்க. நீ காரணம் கிடையாது. நீ ஒருத்தனை கொலை பண்ற, ஒருத்தன் நல்வழியில கொண்டு போற, ஒருத்தன் நல்ல செய்யற, இந்த காரணங்கள்லாம் நீ காரணம் கிடையாது. உன்னுடைய குணம் தாங்க குறிக்கும் போது, உன்னுடைய புத்தி, உன்னுடைய மனம். இதனால அந்த மனம் புத்தி எதனால செயல்படுது? இந்த உடல் சுகத்துக்காக தான். எல்லாமே இந்த உடல் சுகத்துக்காக தான். அந்த உடல் சுகத்துக்காக அந்த எண்ணம் போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த புத்தி அதுல செயல்படும், மனமும் அதுல செயல்படும், புலன்களும் அதுல செயல்படும். அது காரணம் நீ கிடையாது சொல்றாரு பாருங்க. இந்த 5 காரணம் கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுவன கருதவன், நான் தான் செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் உண்மையில் ஞானம் இல்லாதவன். அவன் நிச்சயமாக அறிவுடன் அல்ல அப்படின்ற. அந்த 5 காரணங்களும் என்ன செய்யுங்களா? இந்த உடல் செய்பவன் இல்லைங்களா, இந்த புலன்கள், இந்த பலன்கள் எல்லாமே பகவானுக்கு தான் இறுதியில போய் சேரும் அது. ஆனா அந்த 5 காரணங்கள் அறியாம இருக்கான் பாருங்க, அவன் உண்மையிலே அறிவுள்ள அல்ல அப்படின்றாரு இந்த பதம் மூலியமாக. 18வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஞானம் ஏய பரிஜாதா த்ரிவத கர்ம சோதனஹ கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவத கர்ம சம்க்ரஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3 செயலை தூண்டுபவை, புலன் செயல்கள் செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. வந்துட்டாரு. அறிவு இது எங்க இருக்கு? நம்ம கிட்டதான் இருக்கு. அறியப்படும் பொருள், அறிபவன், இந்த 3மே செயலை தூண்டுபவை. இது ஞானேந்திரங்கள் கர்மேந்திரங்கள் மூலியமாக. கர்மேந்திரங்கள் மூலியமாக எப்படி செயல்படும்? நம்ம படிச்சோம்ல, 11வது அத்தியாயத்துல படிச்சோம். ஞான யோகத்துல முதல் அத்தியாயத்துல ரொம்ப அழகா நமக்கு சொல்லி கொடுத்தாரு. ஞானேந்திரங்கள்ல கர்மேந்திரங்கள் எப்படி செயல்படுறோம் அப்படின்றத 24 மூலக்கூறுகளோட பண்புகளோட நம்ம செயல்பட்டோம் இல்லைங்களா? அந்த புலன் செயல் செய்பவன் ஆகிய 3ம் உண்டாக்குபவை. இப்ப இந்த படத்துல பாக்குறீங்களா, இந்த விளையாட்டு வீரர் என்ன பண்றாரு பாருங்க. அந்த பாலை அது கூட பந்துல போடணும், அதுதான் அவரோட குறிக்கோள். ஆனா எவ்வளவு அற்புதமா அந்த உடல் இயங்குது பாருங்க. 3 விதமான உடல் எப்படி இயங்குது பாருங்க. அது எவ்வளவு நேரத்துக்கு நம்ம நடக்கும் அது இந்த செயல் இந்த ஸ்லோகத்துக்கு நாம ஒரு நாள் ஃபுல்லா நம்ம கிளாஸ் எடுத்தோம் லெவல் 2ல. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய பிரெயின், நம்முடைய மூளை எப்படி பகவான் படைச்சிருக்காரு பாருங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு நொடியை 1000 ஆக்கணுமா. ஒரு நொடியை 1000 ஆக்கி அதுல 0.5 அந்த டைமிங்ல இந்த பிரெயின் வேலை செய்யுமா. உடல் ஆட்டோமேட்டிக்கா அந்த பாலுக்கு தகுந்த மாதிரி, வர பாலுக்கு தகுந்த மாதிரி உடல் இயங்கும். அதே மாதிரி உடலை கையை கரெக்டா அந்த கொண்டு வரும். நம்முடைய பார்வை கரெக்டா அங்க போயிடும். இதெல்லாம் எந்த டைம்ல நடக்கும் தெரியுங்களா? சூப்பர் கம்ப்யூட்டர் நம்ம மூலையில தான் இருக்கு. நீ கண்டுபிடிச்சிருக்கான். அந்த சொல்றேன் 1000 ஒரு நிமிஷம் சொல்றேன்ல, ஒரு செகண்ட், அந்த ஒரு செகண்ட்ல அதை 1000 ஆக்கி அதுல 0.5 அப்ப அது பண்றதுல பாத்தீங்கன்னா 25,000 பிம்பத்தை சேவ் பண்ணுமா அந்த சூப்பர் கம்ப்யூட்டர். இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்களேன். ஆனா அதை விட பல மடங்கு நம்ம மூளை சேவ் பண்ணுமா. அப்ப நம்ம கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, கையால செய்யுது, எல்லா செயலுமே நம்ம அறியாமவே மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆயிடும். சூப்பர் கம்ப்யூட்டர் அவ்வளவு ஃபாஸ்டா இருக்கு. அதை விட பல மடங்கு சூப்பர் ஃபாஸ்ட் இந்த மூளை. அப்ப இந்த உடலை எப்படி இயக்குது பாருங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த உடல் தூக்கி கொடுக்குது பாருங்க. இதெல்லாம் நாமள செய்யறோம். நம்ம நினைக்கிறோமா இந்த கூடல எப்படியா அந்த பாலை போடணும்னு நினைப்போம். கை நீ கரெக்டா தூக்கு, நீ உடலை தூக்கு, இப்படி திங்க் பண்றதுக்குள்ள பால் ஓடிடும். ஆனா அந்த மூளை எப்படி செயல்படுத்து பாருங்க. அவ்வளவு ஃபாஸ்டா குயிக்கா செயல்படுது. இதுதான் பகவான். இதுதான் அற்புதம். இந்த இடத்துல தான் பகவானை உணரணும் இல்லைங்களா? அற்புதமானது இது. அப்ப அந்த டைமிங்ல நாம எப்படி செயல்படணும்ன்றது வேதம் அழகா கொடுத்துருக்கு. என்ன சொல்றார்? அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன், இது செயலை தூண்டுபவை. அப்போ உண்டாக்குவை என்ன சொல்றாரு பாருங்க, புலன் செயல் செய்பவன். அப்ப அந்த ஞானத்தோட நாம செயல்படணும். ஞானத்தோட திங்கிங் இருக்கணும். அந்த இருந்ததுதான் இந்த மாதிரி ஒரு எப்பவுமே விளையாட்டு வீரர்கள் என்ன சொல்லுவாங்க பாருங்க, ஒரு உடல் பயிற்சியாளர், ஒரு பயிற்சியாளர் என்ன சொல்லுவாரு அழகா, முதல்ல தியானம் பண்ணு.
மனசை ஒருநிலைப்படுத்து. இதெல்லாம் எதுக்கு சொல்றாரு? நம்மள அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம கொண்டு போறாரு. இது உடற்பயிற்சிக்கு முக்கியமான காரணமே இதுதான். அப்பதான் நம்ம உடலை கண்ட்ரோலா வச்சிருப்போம், புத்தியை கண்ட்ரோலா வச்சிருப்போம், மனதை கண்ட்ரோலா இருக்கும். அது நம்ம அந்த இலக்கை கரெக்டா அடைய முடியும். அதுதான் ஸ்ரீமத் பகவத்கீதை அதான் சொல்லுது. இந்த 18 அத்தியாயமும் அதான் நமக்கு சொல்லுது. கர்மயோகத்தையும், ஞான யோகத்தையும், பக்தி யோகத்தையும், ராஜ யோகத்தையும், 6 தத்துவத்தையும், 18 புராணங்களையும் எல்லாம் உள்ளடக்கியது இந்த பகவத்கீதை. நம்ம ரொம்ப அழகா கொடுக்குது. இப்ப நம்ம செய்ய வேண்டிய செயல் பாருங்க, புத்தியை கரெக்டா வச்சுக்கணும், நம்ம செயலை கரெக்டா வச்சுக்கணும்னா சக்சஸ்ஃபுல்லா எல்லா விஷயம், பிசினஸ் கூட சக்சஸ்ஃபுல்லா வர முடியும். அப்ப சமுதாயத்துக்கு நம்ம தொண்டு செய்வோம், அதே மாதிரி கவர்மெண்ட்டுக்கு கரெக்டா வரி கட்டுவோம். கவர்மெண்ட் கரெக்டா வரி கட்டணும். அதே மாதிரி நம்ம சமுதாயத்துல கூட இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு பிசினஸ் பண்ணணும்னா, ஒரு வைசியனா இருந்தோம்னா அவங்களுக்கு கரெக்டான வருமானம் கொடுக்கணும் இல்லைங்களா? அப்போ அந்த நிலையை அடையணும்னா இந்த அறியப்படும் பொருளை நம்ம தெரிஞ்சுக்கணும், அந்த செயலை தூண்டுபவையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை கரெக்டா நம்ம ஹரிபக்தியோட செய்யணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம சொன்னது மாதிரி ஒரு பேனா பேப்பர் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஒரு மார்க் கொடுப்பேன். 2, 3, 1 அப்படி கொடுப்போம். எந்தெந்த ஸ்லோகத்துல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு, எந்தெந்த ஸ்லோகத்து பக்கத்துல நீங்க இருக்கிறீங்க நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே மார்க் போட்டுங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. படிக்க ஆரம்பிக்க போறோம். இனி அது நீங்க தான் ஒரு அனலைஸ் பண்ணி இதான் புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. 19, 20, 21, 22 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஞானம் கர்ம ச கர்த்தா ச த்ரிதைவம் குணவேததः प्राच्योक्ते गुणसंख्येन यथा वज्रनुदान्यवी सर्वभूतेषु एकेनं भावं ययमीक्षते अविभक्तं विभक्तेषु तज्ज्ञानं न विद्धि सात्विकम् पृथक्त्वेन तु यज्ञानां नाना भावानि पृथक्विदान् वेति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं विद्धि राजसम् यदुग्रत्स्नेव स्मिन् कार्य सगत्मैतुकम् अतत्तत्वार्थवतल्पं तत्तां समुदहिरदम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சீங்க. இந்த 19 என்ன சொல்றாரு பாருங்க, ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப இந்த ஜட உடலுக்கு இந்த இயற்கை கூட வேறுபட்ட குணங்கள் என்ன சொல்றாரு பாரு, அறிவு, செயல், செய்பவன் ஆகிய 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடம் கேட்பாயாக. 19 சொல்றார். 20, 21, 22. இப்போ இந்த முதல் ஸ்லோகத்துல 20வது ஸ்லோகத்துல அந்த தன்மையில நீங்க இருந்தீங்கன்னா மார்க் 3, 21ல நீங்க இருந்தீங்கன்னா அந்த மார்க் 2, 22ல இருந்தீங்கன்னா 1 மார்க் போட்டுங்க. இது யாரும் கொச்சப்படுத்த நினைச்சுக்காதீங்க. இது ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டதோ அந்த ஸ்தானத்துல எல்லாருமே நாம இருப்போம். நம்ம எல்லாமே கருமிகள் தானே இல்லைங்களா? என்ன சொல்றாரு பாருங்க, 20வது பதத்துல இருக்கும் என்ன மாதிரி குணத்துல இருக்காரு பாருங்க. உயிர்வாடி எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கை எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகவும் சொல்லப்படுது. இப்ப சத்துவகுணத்துல இப்ப பகவத்கீதை படிக்கிறது முன்னாடி நம்ம என்ன இருப்போம், ஒரு எறும்பை பார்ப்போம், ஒரு பூனையை பார்ப்போம், ஒரு எலியை பார்ப்போம், ஒரு நாயை பார்ப்போம், மனுஷனை பார்க்கிறோம். அப்ப நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், அது எறும்பு, இது பூனை, இப்படிதான் நினைச்சுட்டு இருப்போம். ஆனா பகவத்கீதை படிச்ச பிறகு, ஆத்ம தத்துவத்தை உணர்ந்த பிறகு அப்ப என்ன சொல்றோம், இது எல்லாமே பகவானுடைய அம்சம்னு நினைப்போம்ல, அதான் உண்மைன்னு சொல்லுவோம் பகவத்கீதை படிச்ச பிறகு. ஆனா பகவத்கீதை படிக்கிறது முன்னாடி எப்படி இருந்தோமோ அது தெரியாது. ஆனா நீங்க எந்த தன்மையில இருந்தீங்க அப்படின்றதுதான் கேள்வி. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்பீங்க, எல்லாமே தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட இதுன்னு நினைப்போம். ஆனா அதே பகவத்கீதை படிச்ச பிறகு இந்த குணத்துல உள்ளவன், சத்துவ குணத்துல உள்ளவன் எல்லாமே பகவானுடைய அம்சம் நினைப்பான். இந்த குணம் இருந்ததுன்னா உத்தமம் அப்படின்னு நீங்க 3 மார்க் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த அறிவு மூலம் வெவ்வேறு உடலில் வெவ்வேறு விதமான உயிர்வாடியில் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரசோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ள. இந்த தன்மையில இருந்தோம்னா 2 மார்க் போட்டுங்க. அப்ப என்ன சொல்ல வர பாருங்க, இந்த அறிவின் மூலமாக இந்த இருக்கிற இப்ப நம்ம பிரசன்ட் இருக்கிற ஞானம் மூலியமாக உடலை உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மா அந்த தன்மை தெரியாது. இது என் பையன், இது என் மனைவி, இது என் கணவன், அவ்வளவுதான். இது எலி பூனை அப்படின்னு நினைப்பான். அவங்கவுங்க குண அதிசயம் அப்படிதான் நினைப்பான். இது ஒண்ணு போல நினைக்க மாட்டான். அப்ப இந்த செயல் என்னது, ரசோகுணம் சொல்லப்படுது. இப்ப எதை மியூட் பண்ணீங்க மாதாஜி, எக்கோ அடிக்குது. ஹரே கிருஷ்ணா. அப்ப எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி
ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகிறானோ அந்த அற்ப அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனா ரசோ குணத்துல உள்ளவன் கொஞ்சம் மேன்மை அடைஞ்சிருவான். அதாவது பாத்தீங்கன்னா அந்த சாராம்சம் தெரியும் அவனுக்கு, அந்த ஜூஸ் தெரியும். ஓகே, நம்ம தவறாதான் போயிட்டு இருக்கோம், ஆனா நம்ம பொருளாதாரம் வேணும் இல்லையா, பணம் வேணும் இல்லையா, அதுக்காக 60 வயசு வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு ஓடிக்கிட்டே இருப்பான். ஆனா அந்த 60 வயசு பிறகு நம்ம கொஞ்சம் நம்ம வேற செயலை மாத்திப்போம் அப்படின்னு ஒரு தன்மையில இருப்பான். ஆனா சத்துவ குணத்துல இருக்கும் அப்படி செய்யவே மாட்டான். வாழ்நாள் இருக்க வரைக்கும் எப்படி வாழ்க்கணுன்றது அவனுக்கு நல்லா தெரியும், ஏன்னா அந்த குணத்துல இருக்கிறான். அதே தமோ குணத்துக்காரன் அந்த ஞானமே இருக்காது. தமோ குணத்துக்கு அந்த ஞானமே இருக்காது. ஆனா 3 பேருக்குமே அந்த இந்த சத்துவ குணத்துல இருக்கான் பாத்தீங்களா, முதல்ல 20ஆம் ஸ்லோகம் இருக்கிறவன் திடீர்னு 22ஆம் ஸ்லோகத்துக்கு போயிடுவான். 22ஆம் ஸ்லோகத்துல இருக்கும் திடீர்னு இங்க வந்துருவான், 20ல வந்துருவான். அந்த குணங்கள் மாற்றம் ஏற்படும். இந்த 3 குணமே மாத்தி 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 மாத்தி, ஏன்னா அவனுக்கு செயலுக்கு தகுந்த மாதிரி, அவனுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி அந்த செயல் மாறும் இல்லைங்களா? ஓகேங்களா? அப்ப 22வது பதத்துல நாம இருந்தோம்னா 1 போட்டுங்க, 21ல இருந்தோம்னா 2, 20ல இருந்தோம்னா 3 மார்க் போட்டுக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 23, 24, 25 மாதாஜி. कृष्ण नियतं संक्रहितामा मार्गद्वेषदकृतम् अवलेप्यारेप्सुना कर्म यदत् सात्विकमुच्यते यद्दु कामेप्सुना कर्म साहं कारणि वा पुनः क्रियते बहुलायासं तत्राजसमुदाहृतम् अनुपन्दं शयहिंसमनि वेश्य च पौरुषं मोहदाराप्यते कर्म यद्यत्तामुसमुच्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பொருளியற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான செயல்கள். இப்ப 3 விதமான செயல்கள் சொல்றாரு. என்ன மாதிரி செயல்கள் பாருங்க. பொருள், அதாவது பொருள் இயற்கையின் முறையில் அடிப்படையில் 23ல சொல்றாரு, எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றற்று விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகிறதோ அது சத்துவ குணத்தில் செயல் எனப்படுகிறது. இந்த இடத்துல நேற்று ஒரு கிளாஸ் எடுத்தோம், நம்ம லெவல் 2 கிளாஸ் எடுத்தோம். இதுல மாதாஜி பிரபுலாம் இருந்தாங்க, எல்லாருமே ஒரு கொஸ்டின் கேட்டோம். நம்ம ரேவதி மாதாஜி இருந்தாங்க, அதுல இதுல ஒரு கொஸ்டின் கேட்டோம். இதுல ஒரு விஞ்ஞானம் இதுங்க. நம்ம அந்த அந்த லெவல் 2ல வந்து டைம் இருந்தது, நிறைய கொஸ்டின் கேட்டோம். ஆனா இந்த ஸ்லோகத்துக்கு உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக நான் சொல்றேன் பாருங்களேன். என்ன சொல்றாரு பகவான், என்ன சொல்றாரு பாருன்னா, எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்புகளை பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகிறதோ அது சத்துவ குணத்தில் செயல் எனப்படுகிறது. அப்போ இந்த செயல் நினைக்கிறவன் செயல்படுறவன் சத்துவ குணம் தான். ஆனா அவன் பந்தப்பட்ட குணத்துல தான் இருக்கிறான். அவனுக்கு குணம் பந்தப்பட, இதுல விஞ்ஞானம் பாருங்க, ரொம்ப உன்னிப்பா கவனிச்சா தெரியும். ஆனா அவன் செயல்பட சத்துவ குணம் தான். ஆனா அவன் என்ன, ஆனா பகவான் என்ன சொல்றதுங்களா, பற்றுதல் இன்றி அப்படின்றார். சத்துவ குணத்துல இருக்கவன் பற்றுதல் இன்றி வெறுப்பு, அதாவது விருப்பு வெறுப்பிலிருந்து அன்றி பலனை எதிர்பார்க்காம செய்யறான் அப்படின்னா, அப்ப அது என்ன குணம் பாருங்க. சத்துவ குணம் கிடையாது, அது உத்தம அதி உத்தம குணம் அது. ஆனா அவன் என்ன சொல்றான், ஆனா இருக்கிற குணத்துல எங்க இருக்கிறான், சத்துவ குணத்துல தான் இருக்கிறான். ஆனா அவன் முயற்சி பண்றான், சத்துவ குணத்துல இருக்க முயற்சி. அதுதான் 6வது அத்தியாயத்துல பகவான் சொல்றாரு. என்ன சொல்றாரு, இந்த குணத்துல இருந்தினா கண்டிப்பாக நீ அடுத்த பிறவி ஒரு நல்ல ஒரு குடும்பத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல, கல்வியாளர் குடும்பத்துல நீ பிறப்பாய் என்றார் பகவான். அப்ப சத்துவ குணம் வந்து ஒரு உயர்ந்த குணம், ஒரு பிராமண குவாலிட்டி அது. அப்ப அந்த குவாலிட்டியில் நீ அதே ஃபாலோ பண்ணிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து முத்தி, இந்த வாழ்நாள்ல முத்தி கிடைக்காது, இந்த பிறவில முத்தி கிடையாது. ஆனா அடுத்த பிறவி உத்தரவாதம் கொடுக்கிறாரு, முடிவுரை கொடுக்கிறார். அதுதான் சொல்றாரு இந்த ஸ்லோகம் மூலியமா. இந்த விஞ்ஞானத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதே ரசோகுணத்துல என்ன சொல்றாரு பாருங்க, ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெருமுயற்சியுடன் அகங்காரத்துடன் செய்யப்படுகிறதோ அந்த செயல் குணத்தின், அதாவது ரசோகுணத்தின் செயல் என்று கூறப்படும். ஆனா அவன் இருக்கிற செயல் வந்து அந்த பேராசை, அந்த செய்யற பலன், அவன் செய்யற செயல் இருக்குங்களா, அந்த செயலுக்கான பலனை எதிர்பார்த்து செய்யறான். அப்ப அவன் பந்தப்பட்ட வாழ்க்கை தான் வரான். ஆனா அதே தமோ குணத்துக்காரன் பாருங்க, எந்த ஒரு செயல் எதிர்காலத்தை பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகிற செயல் தமோ குணத்தில் செயல்படுவதாக கூறப்படுது. அப்ப அந்த குணம் பாருங்க, எதை பத்தி கவலைப்படவே மாட்டான். ஏன்னா அவனுடைய அந்த காதுல வந்து பகவானுடைய வார்த்தையை விடாது, அந்த ஸ்லோகமே உள்ள போகாது. ஆனா ரசோ குணத்துக்காரனா கொஞ்சம் போனாலும் பணத்துக்காக ஓடின்றதுனால அதை மயங்கிடுவான். ஆனா அதே சத்துவ குணத்துக்காரன் தெரியும்,
இது நல்லது, இது கெட்டது, இதை செய்யக்கூடாது, இது செய்யணும்னு அவனுக்கு தெரியும். ஆனாலும் அவனுக்கு என்னன்னா பிராமண கோட்ல இருக்கிறனால காலை தூக்குவான். நான் ஞானம் பெற்றவன், நிறைய விஷயம் தெரிஞ்சவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்பத்தை அடைவான். அதனால்தான் அவன் சத்து குணத்துல இருக்கிறான். ஆனா அந்த குவாலிட்டில இருந்து வெளியே வந்துட்டாருன்னு வச்சு அந்த பிராமண குவாலிட்டில இருந்து வெளியே வந்துட்டாரு, அவர் தான் உண்மையான சுத்த சத்துவத்துக்கு போறாரு. இல்லைன்னா ஒரு பிராமணன் இந்த இதுல இருக்க மாட்டான். ஒரு சத்திரிய ரசோ குணத்துல இருக்க மாட்டான். ஒரு சூத்திர தமோ குணத்துல இருக்க மாட்டான். இல்லைங்களா? அந்த நிலையை நம்ம உணர்ந்துட்டான்னா இந்த 3 குணத்துல இல்லாம சுத்த சத்துவத்துக்கு போயிடுவான். ஹரே கிருஷ்ணா. சரி, இதை பத்தி இன்னும் விரிவா படிக்கலாம். 26, 27, 28 மாதாஜி. हरे कृष्णा। मुक्त संगो हनहंवादी तृतीय उत्साह समन्वितः सिद्धादि सिद्धयो निर्विकारा कर्ता सात्विक उच्यते रागी कर्मा फले प्रेप्सु लुब्ध हिंसात्मसो शुचिः हर्ष शोकान्विदः कर्तो राजस परिकृतः अयुक्तः प्रकृत सदप्तः शठो नैष्कृतो गोलसः विषादी दीर्घसूत्री च कर्ता तामस उच्यते। हरे कृष्णा। பொருள் இயற்கையின் முறைகள் அடிப்படையில் 3 வகையாக தொழிலாளர்கள் பத்தி சொல்றாரு. ரொம்ப அழகா சொல்றாரு. இது ஒரு பிசினஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப அழகான விளக்கம். இது தொழில் வியாபாரம் பண்றவங்களுக்கு ஒரு வைஷ்ணவனா இருக்கணுங்க கண்டிப்பா இது தேவை. என்ன சொல்றாரு பாருங்களா? எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்வியை பொருள்படுத்த தனது கடமையை செய்கிறானோ அத்தகைய செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, ஆனா இருக்கிறவன் சத்துவத்தை தான் இருக்கிறான். ஏன்னா உள்ள சத்துவம் சொல்லும் போது சிறைச்சாலைக்குள்ளதான் இருக்கிறான். அந்த சிறைச்சாலைக்குள்ள இருந்தும் ஆனா உத்தம நிலை அடையறதுக்காக முயற்சி பண்ணிருக்கிறான் சத்துவ குணத்துக்காரன். அப்ப அவன் செயல்பாடு எப்படி இருக்கும் பாருங்க, குணங்களை தொடர்பின்றி, ஆனா இருக்கிறவன் அந்த தொடர்பு தான் இருக்கிறான். ஆனா அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கான். அந்த தன்மை தான் எல்லாருக்கும் இருக்கணும். அகங்காரம் இல்லாம, உற்சாகம் இல்லாம, உற்சாகத்துல இருந்துன்னு வச்சுங்களேன், அப்பதான் உணர்ச்சி வசப்படுவோம். உற்சாகம் நம்ம படிச்சோம்ல, 14ல படிச்சோம். அந்த குணங்கள் எப்படி மாற்றம் அடையுது பார்த்தீங்களா? அந்த தன்மை எங்க பாதிக்குதுன்னு பண்ணோம், அந்த உணர்ச்சி மூலியமா பாதிக்கும், நம்ம நடத்தை மூலியமா மாறிக்கும், நம்ம செயல் மூலியமா பாதிக்கும். இதை நாம 14வது அத்தியாயத்துல படிச்சோம். அந்த உற்சாகம் சொல்லும் போது நம்ம உணர்ச்சியை தூண்டுறது. அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்வியை பொருள்படுத்தாது தனது கடமையை செய்கிறான் அத்தகைய செயலாளி தத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதே ரசோகுணத்துக்காரன் என்ன பண்றாங்க 27ல, எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களை பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்பம் துன்பங்களை பாதிக்கப்படுகிறானோ அத்தகைய செயலாளி ரசோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. நான் இந்த செயலை செஞ்சுட்டேன், இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு பணம் வரணும், எனக்கு பணம் ஈட்டணும், அது எப்படி வேணாலும் வந்துட்டு போதும் அப்படின்னு நினைப்பான். அப்படி நினைக்கிற இந்த குணத்துல உள்ளவன் அப்படிதான் நினைப்பான். அதே சத்துவ குணத்துல இருக்கவன் கரெக்டா கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டுவான், வேலை செய்யறவங்களுக்கு சரியான வருமானம் கொடுப்பான், அதே மாதிரி தனக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் எடுத்துப்பான். எக்ஸ்ட்ரா போனஸ் வருதா வேலையாளுக்கு கொடுப்பான். ஏன்னா அவனும் கஷ்டப்பட்டா நமக்கு வருமானம் வருது, நம்மள புத்தியோட செயல்படுறோம், அவனும் புத்தியோட செயல்படுறான், உடல் உழைப்பும் கொடுக்கும் போது அவனுக்கு பணம் நம்ம வருமானம் அதிகமா வருது, இந்த நிறுவனத்துல அதிகமா வருதுன்னா அதை போனஸா கொடுக்கணும். அது இதுதான் நல்ல குணம், இதுதான் சுத்த சத்துவம். இல்ல தனக்கே வேணும் எடுத்துக்கிட்டான்னா அந்த என்ன தெரியுங்களா, இன்பம் துன்பம் பாதிக்கப்படுறான். அவனுக்கு இன்பம் வரும், துன்பம் வரும், வீழ்ச்சியம் வரும், எல்லாமே மாறி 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 வந்துட்டு இருக்கும். எவன் ஒருவன் சாஸ்திர விதிகள் எதிரான செயலில் எப்பொழுதுமே ஈடுபட்டு பௌதிகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுக்காரனாக, பிறரை அவமதிக்கும் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்பொழுதும் வருத்தம் தேய்ப்பவனாக, காலம் தழுத்தவனாக உள்ளானோ அத்தகைய செயலாளி தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. பாத்தீங்களா, காலம் தாழ்த்தவே கூடாது, எந்த செயலுமே காலம் தாழ்த்தக்கூடாது. நினைக்கிறோமா அது பிரசன்ட் செஞ்சே ஆகணும், செஞ்சிடணும். அது காலம் தாழ்த்தம் இன்னைக்கு போய் நாளைக்கு வான்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. விநாயகர் பெருமாள் மாதிரிதான். விநாயகர் பெருமாள் பகவான் என்ன சொல்றாரு, நீ போய் நாளைக்கு வா. அந்த சூத்திரம் மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், எல்லாருக்கும் நமக்கு தெரியும். ஆனா அந்த காலம் தாழ்த்தவே கூடாது. என்னன்னா பக்தியை கொடுக்கணும். சரி, இன்னில இருந்து இப்பவே நான் சங்கல்பட்டுக்கிறேன், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரி, ஹரே ராம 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 ஹரி ஹரி அப்படின்னு பகவான் மேல சங்கல்பம் பண்ணிட்டு நம்ம உடனே செஞ்சாகணும் அந்த செயல். அப்படி செய்யாத போகும்போது என்ன தெரியுங்கன்னா தமோ குணத்துக்கு போயிடும். நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்ம குணம் அங்க போயிடும்.
அதே மாதிரி பிறரை அவமதிக்கும். இவனை எப்படியாவது லாக் பண்ணணும், இவனை எப்படியாவது பிரச்சனையில கொண்டு வரணும், அவனை எப்படியாவது அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த எண்ணம் வந்தாவே ஆட்டோமேட்டிக்கா நம்ம தமோகுணம். அது நம்ம அவனை சித்திரவதை பண்றதுக்காக நம்ம நினைப்போம். ஆனா நாம அதுல உள்ள போயிட்டோன்றதை நாம அறியாமலே இருக்கும். அப்போ அந்த அறியாமை குணம் சொல்றது தமோ குணம். ஒருத்தன் தீங்கு இழைக்கணும்னு நினைக்கலாம் பாருங்களேன், நினைக்கும் போது அவனை தள்ளல மண்ணை வாரி கொட்டிக்கிறான். இதுதான் விளக்கமே. அந்த குணம் வந்துருச்சு அவனுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா. அந்த குணம் வந்துச்சுன்னா அதோட என்ன பண்ணும், அவனையும் கொடுமைப்படுத்திடுவான், இவனையும் சித்திரவதை பண்ணிப்பான், இவனுக்குள்ளேயே சித்திரவதை பண்ணிப்பான், சமுதாயத்தையும் சொல்ல கொடுத்துட்டே இருக்கும். நம்ம எண்ணம் எப்படி இருக்கணும் பாருங்க, எண்ணமும் செயல் எப்படி இருக்கணும் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி குணங்கள், பிறரை அவமதிக்கும் இவனாக இருப்பான், சோம்பேறியா இருப்பான், எப்பவுமே வருத்த தேஞ்சோட இருப்பான், காலம் தாழ்த்த குணம் இருப்பான். இது எல்லாமே, இந்த குணங்கள் எல்லாமே தமோ குணம். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான இடத்துல வந்திருக்கிறோம். 29, 30, 31, 32 4 பதம் மாத்தாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புத்தேர்வேதம் திருதேசைவ குணதஸ்திரீவிதம் ஸ்ருணோ பரப்ரச்சோமானம் அசேஷேன பிருதக்வேன தனஞ்சயம் பிரவருதிம் ச நிபிருதிம் ச கார்யா கார்யே பயாயே பந்தம் மோட்சம் ச யாவேந்தி புத்தி சா பார்த்த சாத்விகி யயா தர்மம் அதர்மம் ச காரியம் சாகர்யம் ஏவச அயதாவத் பிரஜானாதி புத்திஹி சா பார்த்த ராட்சசி. 32 உண்டா? முடிச்சு. அதர்மம் தர்மம் இதியா மன்யதே தாமசா விருதா சர்வர்தான் விபரீதாம் ச புத்தி சா பார்த்த தாமசி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண. அழகா படிச்சு. பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படை 3 வகையாக நுண்ணறிவு நம்முடைய ஞானத்தை பத்தி அதில 4 பதம் 3 பதம் என்ன பதம் பாருங்க. 30 என்ன சொல்ற பாருங்க, பிதாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, எது பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, எது அதாவது பந்தப்படுத்துவது, எது விடுதலை செய்வது ஆகிய பற்றி அறியக்கூடிய புத்தி சத்துவ குணம். இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இது நம்மளை பந்தப்படுத்துமா இல்ல பந்தப்படாதா, இது நம்மளை பயன்படுத்துறதா இல்ல பயன்படாதா, இது நம்ம இந்த தன்மையை திங்க் பண்றாங்க பாருங்க, அவன் சத்துவ குணம். ஆனா அது இன்னொன்னு சொல்லணும் இல்லையா, சுத்த சத்துவத்துல இருக்கவன் அதை பத்தி கவலையே பட மாட்டான். ஏன்னா அவனுக்கு அந்த பிரச்சனையே வராது. இது செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு எண்ணமே அவனுக்கு வராது. இது செஞ்சா நமக்கு பாதகமா பாதகம் இல்லையான்னு நினைக்க மாட்டான். ஏன்னா அவன் செய்யறது பகவான் ஹரிபக்தியோட செய்யறது. அவன் ஹரிபக்தியோட செயல்படும் போது பகவானை தான் அவன் வழி நடத்துறாரு. வேதங்கள் சாஸ்திரங்கள் மூலமா அவன் ஃபாலோ பண்ணி செய்யறதுனால அது அதர்மமே ஆகாது. ஆனா சத்துவத்துல இருக்கிறவன் இதெல்லாம் யோசனை பண்ணிட்டே செய்வான், இது செய்யலாமா செய்யக்கூடாதா. ஏன்னா அவனுக்கு புத்தி, அவனுக்கு ஞானம் அதிகமா இருக்கும். நிறைய வேதங்கள் படிக்கிறான், நிறைய சாஸ்திரங்கள் ஃபாலோ பண்றான். பண்ணும்போது என்ன ஆகுனா அவன் புத்தி அவனையும் மயங்கிடும். மயங்கிட்டு அவன் என்ன பண்ணுவான், இது செய்யலாமா செய்யக்கூடாதா, ஏன்னா இது செஞ்சா சுவாசத்துல இப்படி சொல்லுது இப்படி செய்யுது அப்படின்னு திங்க் பண்ணிருப்பான். ஆனா அதே சுத்த சத்துவத்துல எதை பத்தியும் கவலைப்பட, ஆனும் சாஸ்திரம் படிச்சிருப்பான், சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணிருப்பான், ஆனா அது கடமைன்னு செய்வான். அப்போ அந்த ஞானம் வராது. ஏன்னா இவன் சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறனால அந்த திங்க் பண்றான். ஆனா அதே ரசோகுணத்துக்காரன் பாருங்க, பிதாவின் மகனே மகனே, தர்மம் அதர்மம் செய்யத்தக்க செயல் எது, செய்யத்தகாத செயல் எது, இவற்றுடைய உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரசோகுணத்தில் இருப்பதாக கூறப்படும். இது தர்மம், இது அதர்மம், இந்த செயல் செய்யணும், இதை செய்யக்கூடாது, அந்த ஞானமே இருக்காது அவருக்கு. காரணம் என்னன்னா அந்த செயல்பாட்டு போனா அகிம்சை அப்படின்னு சொல்லி பாருங்களேன். ஐயா அகிம்சை எனக்கு ரொம்ப தூரம்ப்பா, நான் அகிம்சை நான் பொருளாதாரம் நான் சம்பாதிக்க முடியாது. எப்படி சம்பாதிக்க முடியும், நான் கவர்மெண்ட் எப்படி வரி கட்ட முடியும், எனக்கு தேவை பணம்பா அப்படின்னு நினைப்பான். யாரு, ரசோகுணத்துக்காரன். கவர்மெண்ட்டும் ஏமாத்துவான், அவனையும் ஏமாத்துவான், தொழிலாளரையும் ஏமாத்துவாரு. அப்ப எது தர்மம் எது அதர்மம் அவனுக்கு தெரியாதுன்னா அவன் வேண்டான்னு ஒதுங்கி போடுவாரு. அகிம்சை சொல்லி பாருங்களேன், அகிம்சையும் செட்டே ஆகாதுப்பா அப்படின்னு போயினே இருப்பாரு அவர் ரசோகுணத்துக்காரர். ஆனா இதோட பியூட்டி என்ன, தமோ குணத்துல பாத்தீங்கன்னா அவர் எதை பத்தியும் அவங்க அந்த ஞானமே இருக்காது. அவரு அறியாமை சொன்ன போது நாம 16 அத்தியாயத்துல 6 விதமான
அசுர குணங்கள் படிச்சோம். அதுல அறியாமைன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த அறியாமை அசுர குணத்துல இருக்கிறனால அறியாமை மற்றும் இருளில் மயக்கத்தின் கீழ் தர்மத்தையும் அதர்மத்தையும் அதர்மத்தை தர்மமாக அறிந்து எப்பொழுதும் தவறான வழியில் முயற்சி செய்பவன் புத்தி பார்த்தனே தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுது. இதை செய்யாதரன்னு சொன்னா அதை செய்வார், இதை செய்தான்னா செய்ய மாட்டார், நேர்மறையா இருப்பார். அவர் தன்னுடைய பிள்ளைகளோட சரி வீட்டுல ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். ஏன் காரணம்னு சொல்றேன்னா, சின்ன பிள்ளைகள் ஒரு குறிப்பிட்ட வயசு தாண்டிடுச்சுன்னா அவனுக்கு ஞானம் வந்துருச்சு, தன் காலில் உட்காடுறான், நிக்க ஆரம்பிச்சிட்டான், நம்ம தாய் தந்தரை காப்பாத்துற அளவுக்கு வந்தோம்னா அந்த ஞானத்தை நீ சொல்லித்தரன்னு தேவையே இல்லை, ஆட்டோமேட்டிக் அவனே புரிஞ்சுப்பான், ஏன்னா பகவான் உள்ள இருக்கிறார். ஆனா சில பருவத்துல இருக்கும்போது ஒரு குழந்தை பெட்ல படுத்துட்டே இருக்கு, சோஃபா செட்ல படுத்துங்கன்னு வச்சுக்கலாம், உட்கார வைங்க, படுக்க வைக்காதீங்க. படுக்க வச்சீங்கன்னா அது மந்தப்படுத்தும் புத்திய. சில குழந்தைங்க வீட்டுல உட்காந்துட்டு என்ன சொல்லலாம், அம்மா எனக்கு தண்ணி எடுத்து கொடுமா, அம்மா எனக்கு அந்த ரிமோட் எடுத்து கொடுமா, எனக்கு இது எடுத்து கொடுமா உட்காந்துலயே கேட்டுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா தன்னை அறியாமவே அந்த குணம் வந்துடும். அம்மா நீ போய் எடுமா, அவனுக்கு குழந்தைகளை பக்குவமா சொல்லி அவங்களை வழி நடத்தணும். நம்மள அறியாமையோ அந்த குணம் அந்த குழந்தைக்குள்ள போயிடும். அப்ப நாம ஜாக்கிரதையா நாம தான் அதை செயல்படுத்தணும். எது சொல்ல வந்ததுன்னா, இது அப்ப நாம இது குழந்தை தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன்னா அவனுக்கும் வாழறதுக்கு தான் இங்க வந்திருக்கிறான், அந்த குழந்தையோட வாழத்தான் வந்திருக்கு. அது குழந்தை பருவத்திலே இருக்கும்போது நல்வழியில கொடுக்கணும் அந்த குழந்தைக்கு. குழந்தை தானேன்னு சொல்லிட்டு அது சுகமா இருக்கட்டுமே, சில பேரண்ட் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. குழந்தை சுகமா இருக்கணும்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம அந்த சின்ன பருவத்துல இருக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு ஞானத்தை கொடுக்கணும், இந்த பகவத்கீதை ஞானத்தை கொடுக்கணும். அப்ப அது உணர ஆரம்பிச்சிடும். உட்காராது குழந்தை, உட்காராம என்ன பண்ணும், நமக்கு ஏதாவது செய்யலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, நல்வழியில போலாமா, இப்படி ஏதாவது திங்க் பண்ணிட்டே இருக்கும் குழந்தைங்க. ஏன்னா இது விஞ்ஞானம். இது விஞ்ஞானத்தை படிக்க படிக்க குழந்தைங்களுக்கு வந்து அதிபுத்திசாலி ஆவாங்க இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. 33, 34, 35 பதம் என்ன சொல்றது பாப்போமா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க, படி. ஹரே கிருஷ்ணா. திருத்யாயா தாரயதே மனோ ப்ரோணாந்த்ரிய க்ரியः யோக நவாப்பி சாரிண்யா திருதிஹ சா பாரத சாத்விகிஹ யயா தூ தர்ம காமார்த்தான் திருத்தா தாரதே அர்ஜுன பிரசங்கேன பலங்காங்க்ஷி திருதே சா பார்த்த ராஜசி சுகம் यया स्वप्नं वयं शोकं विषादं मदमेव च न विमुच्यति दुर्मेध तृतीयः सा पार्थ तामसी. हरे कृष्णा. இதுல வந்து பாத்தீங்கன்னா பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தீர்மானங்கள். என்ன தீர்மானம் எடுக்கிறாங்க பாரு. 33வதுல சத்துவகுணத்துல இருக்கிறவரு பிதாவின் மைந்தனே உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம் வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தின் கட்டுப்படுத்துவதான மன உறுதி சத்துவகுணத்தில் சார்ந்தவை சொல்லப்படும் இல்லைங்களா. உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம் வாழ்வு மற்றும் புலன்கள் இயக்கத்தை கட்டுப்படுத்தும். இது நம்ம 6வது அத்தியாயத்துல நம்ம படிச்சிருக்கோம், அஷ்டாங்க யோகத்துல படிச்சிருக்கோம் சரிங்களா. அந்த 8 நிலைய உள்புறம் வெளிப்புறம் அந்த பண்புகளை ஆசனம் அமைக்க விதம் இல்லைங்களா, வித்தியாகாரா தாரணை இதுல பத்தி நம்ம 6வது அத்தியாயத்துல விளக்கமா நம்ம படிச்சிருக்கோம். 8 நிலையை படிச்சிருக்கோம். அது எதுக்காக, இந்த மனம் இந்த புத்தி இந்த உடல் இந்த செயலை இதெல்லாம் ஒழுங்குபடுத்துறதுதான். அதான் நினைப்பான் சத்துவகுணத்துக்காரன். அதே ரசோகுணத்துக்காரன் பாருங்க, எந்த மன உறுதி மூலம் ஒருவன் அறம் பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்கள் மீது பற்றுதல் கொண்டு உள்ளானோ, ஓ அர்ஜுனா அத்தகைய மன உறுதி ரசோகுணத்தில் இருப்பதாக சார்ந்தது. அப்ப அந்த மன உறுதி என்ன சொல்ல பாத்தீங்கன்னா, அறம் பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது. அறம் சொல்லும் போது எப்படி போறோம், அந்த ஒழுக்க நெறி முறை, அந்த ஒழுக்க நெறி முறையை பலனை எதிர்பார்த்து செய்வான். இப்போ ஒருத்தர் செய்யறாரு, இப்ப நிறைய பேர் நடிகர்களும் சரி, ஒரு தொழிலதிபர்களும் சரி, ஒரு அரசியல்வாதிகளும் சரி, இப்ப என்ன பண்றாங்க தெரியுங்களா, ஒரு அறக்கட்டளை உருவாக்குறாங்க, ஒரு ட்ரஸ்ட்டை உருவாக்கிட்டு நான் இந்த குழந்தைகளுக்கு இப்படி பண்றேன், அந்த குழந்தைங்களுக்கு பண்றேன், இதை பண்றேன், அதை பண்றேன் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அதன் மூலம் விளம்பரத்தை தேடுவாங்க. அதன் மூலியமா அந்த அறம் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எல்லாருக்கும் நம்ம இது பண்ணி கொடுப்பான், நல்ல ஒரு தூய்மையான ஒரு அதுல பலன் பார்ப்பான் ரசோகுணத்துக்காக. இன்னைக்கு அது ட்ரெண்ட் ஆகி போச்சு. இன்னைக்கு கேட்டா ட்ரஸ்ட். ஏன்னா இப்ப இது மாத்திரம் இல்ல, இன்னொரு பெரிய விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, கோவில் வந்து ஆச்சாரிகளே ஒரு பிராமண குவாலிட்டியில ஒரு மடம் வச்சு நடத்துறவங்க
ஒரு வேதங்களை படிக்கிறவங்க, வேதங்களை சொல்லி தரவங்க, ஒரு பிராமண குவாலிட்டியில் உள்ளவங்க என்ன பண்றாங்க தெரியுங்களா? ரோடு போடுறாங்க, காலேஜ் கட்டுறாங்க, ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க, இந்த மாதிரி செயல்பாடு எல்லாம் பண்றாங்க. இது யார் செய்யற செயல்? ஒரு பிராமண செய்யற செயல். அது பிராமண செயல் என்ன செயல்? வேதம் கத்துக் கொடுக்கணும், பகவத்கீதை சொல்லி தரணும், பகவானுக்கு பாராயணம் பண்றான். அதுதான் உன்னுடைய கடமை. அதை விட்டுட்டு அவன் என்ன பண்றான் பாருங்க, ரோடு போடுறான், காலேஜ் கட்டுறான், ஹாஸ்பிட்டல் கட்டுறான். அது பிராமணன் செய்யற வேலையா? அது சத்திரியன் செய்யற வேலை. உன் கடமையை சரியா செய்யல. ஆனா அவன் தான் மித்தியாசாரான்னு சொல்லுது வேதம், பகவத்கீதையே அதான் சொல்லுது. உன்னுடைய கடமை நீ செய்கின்ற. அப்போ அதெல்லாம் என்ன குணம் பாத்தீங்கன்னா ரசோ குணம். ஆனா இது பாத்தீங்கன்னா எல்லா வேஷமும் இருக்கும். பிராமண வேஷம் இருக்கும். நான் வந்து ஒரு பெரிய ஒரு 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 ஆசிரமம் வச்சிருக்கிறேன், நான் இத்தனை பேர் என் கூட எல்லாம் படிக்கிறாங்க, இத்தனை பேர் பக்தி கொடுக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு ஸ்கூல் கட்டியிருப்போம், ஒரு காலேஜ் கட்டியிருப்போம். அதுல வருமானத்தை விருத்தி அடைச்சிட்டே போவோம். கேட்டா என்ன சொல்லுவோம்? நான் சமுதாயத்துக்காக தோன்றுனா. இந்த செயல் யார் செய்யற செயல் தெரியுமா? இது சத்திரியன் செய்யற செயல். ஆனா இப்போ எல்லாருமே அந்த செயல் தான், ஆன்மீகத்துல இருந்துகிட்டே இந்த செயல் செய்யறாங்க. ஆனா இது ஒரு வகையில அதர்மம் தான். இது ஒரு வகையில அதர்மம் தான். ஆனா செயல் ஏதோ உத்தமமான செயல் தான். ஆனா இது ஒரு வகையில அதர்மம் தான். பகவத்கீதை ஏத்துக்கல, பகவான் ஏத்துக்கல, வேதம் ஏத்துக்கல. ஆனா அந்த செயலை செய்யறாங்க. ஏன்னா ஒரு சத்திரியன் அந்த செயலை செய்ய மாட்டான்றனால ஒரு பிராமணன் செய்யறான். அப்போ சத்திரியன் தப்பு தென்றான ஒரு பிராமணன் செய்யலாமா? நீ வேதத்தை படிச்சவன் இல்லையா? அது செய்யலாமா? அந்த குணம் என்ன குணம்? ரசோ குணம். அதே தமோ குணத்துல என்ன சொல்ற பாருங்க, பிதாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம், தேய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றை அப்பாற்பட்டு சொல்ல இயலாத அறிவற்ற மன உரி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படும். இது தமோ குணம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 36, 37, 38, 39 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। सुखं त्वादानि त्रिवित्तं शृणु मे परतदर्शभ। अभ्यासारमदे यत्र दुःखान्तां च निकच्छति। यत् अग्रे विषं जीवं परिणामे अमृतो भवम्। तत्सुखं सात्विकं प्रोक्तम् आत्मबुद्धिप्रसादजम्। विषयेन्द्रिय संयोगात् यत् अक्रा अमृतो भवम्। परिणामे विषं इवं तत्सुखं राजसस्मृतम्। ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 39 இன்னொரு ஸ்லோகம் இருக்குல்ல? ஆமா. படிங்க. यत् अग्रे सानुबन्धे च सुखं मोहन आत्मनः निद्रालस्य प्रमोदत्वं तत्तामसमुदाहृतम्। हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பொருள் இருக்கையின் முறையில் அடிப்படையில் 3 வகையான மகிழ்ச்சி கொடுக்கிறார் பகவான். ரொம்ப அழகா கொடுக்கிறார் பாருங்க. என்ன ஆரம்பத்தில் விஷத்தை போன்றதும் ஒன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்வு ஒருவனை எழுப்பும் சுகம் வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. நம்ம ஒரு பிசினஸ் பண்றோம், ஒரு பொருள் போட்டு பணம் போட்டு இப்போ ஒரு வியாபாரம் பார்க்கிறோம். அந்த வியாபாரத்துல முதல்ல எப்படி இருக்கும் பாருங்க, லாபமா வரும்? ரொம்ப கடினமா இருக்கும். என்னதான் நாம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், ஒரு 10 வருஷம் 15 வருஷம் தொழில பண்ணிட்டு இருப்போம். அப்ப நம்ம மூலதனம் போட்டு நம்ம செய்யறோம், நம்ம கூட முதல்ல கொஞ்சம் ஆரம்பத்துல சர்க்கிள் இருக்குதான் செய்யும். அது விஷமா தான் தெரியும். இது நான் ஒரு உதாரணம் தான் சொல்றேன். அதுக்கப்புறம் பாருங்க, அந்த விஷயத்தை அனுபவிச்ச பிறகு அவன் என்ன பண்ணுவான் பாருங்க, அதுக்கப்புறம் அவனோட செயல் மாற்றம் ஏற்பட்டு அமிர்தத்தை சுவைக்க ஆரம்பிச்சிருவான். இது எல்லாருக்கும் உள்ளதானே. இதுவும் சத்துவகுணம். அதே ரசோகுணம் பாருங்க, எந்த சுகம் புலனின்ப பொருள்களின் மீது தொடர்பு கொள்வதால் அடையப்படுகிறது ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றும், ஆனா இறுதியில் விஷமாகப்படுகிறது. அந்த சுகம் ரசகுண தன்மை கொண்டதாக கூறப்படுகிறது. இதுதான் ரியாலிட்டி. இந்த குணத்துல உள்ளவன் என்ன பாருங்க, கவர்மெண்ட்டை ஏமாத்துறவன், தொழிலாளியை ஏமாத்துறவன், சமுதாயத்தை ஏமாத்துறவன், இந்த மாதிரி ஏமாத்தும் என்ன பண்ணுவான், நிறைய பணம் வரும். அப்ப அவன் என்ன பண்ணுவான், ரொம்ப சுகமா இருப்பான். ஆனா அந்த வாழ்நாள்ல அந்த ஒரு ஸ்டேஜ்ல தான் இருப்பான் அவன். அது அடுத்த ஸ்டேஜ் அவன் போகவே முடியாது. பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் என்ன ஆகும், விஷம் தான். முதல்ல ரொம்ப பணம் வர்றது, ரொம்ப சுகமா இருப்பார். அப்புறம் தூக்கி அடிச்சு கவுத்து விட்டுரும். நீங்க பாருங்க, டாட்டா இருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய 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 தொழிலாளர் எல்லாம், அதிபர்லாம் இருக்கிறாங்க. அவங்க இன்னைக்கும் பாருங்க 2 நூற்றாண்டு 3 நூற்றாண்டு வரைக்கும் இருக்கிறாங்க. ஏன்? ஒரு டாட்டா என்ன பண்றாரு பாருங்க, வருஷத்துக்கு எவ்வளவு பணம் கொடுக்குறாரு. போர்டு கம்பெனி ஓனர். அவர் எப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு வசதி படைச்சவர். நிறைய பேருக்கு சமுதாயத்துக்கு தொண்டு பண்றாரு. ஒரு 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 குறிப்பிட்ட அமௌண்ட்டை கவர்மெண்ட்டுக்கும் வரி கட்டுறாரு. அதே மாதிரி தொழிலாளருக்கு பணம் போனஸ் கொடுக்குறாரு. 3வது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தான தர்மம் பண்றாரு. அப்ப அவங்களுடைய தொழில் எப்படி இருக்கும் பாருங்க, அப்படியே போயிட்டு 4 நூற்றாண்டு 5 நூற்றாண்டு போயிட்டே இருக்கும்.
இல்லைங்களா? அப்போ நம்ம எப்படி இருக்கணும் பாருங்க நம்ம செயல்பாடு. பிசினஸ் தொழில் பண்றோம்னு ஒருத்தர் இருக்காங்க, ஒரு பிசினஸ் பண்றாங்கன்னா கண்டிப்பா இந்த செயலை பண்ணுங்க. இது பகவத்கீதை சொல்லுது. ஒரு பசுமாடு தானம் கொடுங்க, கோவிலுக்கு தானம் கொடுங்க. இல்ல ஒரு பசுமாடியாவது கண்டிப்பா நீங்க வளர்க்குங்க. உங்களால வளர்க்க முடியலையா? நம்ம சென்னையில இருக்கிறோம், சிட்டிக்குள்ள இருக்கிறோம், முடியாது, சரி வளர்க்க தேவையில்ல. கோவில்ல போயிட்டு கோமாதாக்கு ஏதாவது ஒரு தொண்டு கொடுங்க. எப்பா என்னால கோமாதாக்கு என்னால பராமரிக்க முடியாது, என்னால முடியல, நீங்க கோமாதா பராமரிக்க ஒரு மாசம் ஒரு 500 தரேன், ஒரு 1000 ரூபாய் தரேன், ஒரு 100 ரூபாய் தரேன், ஒரு 50 ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவில போய் அந்த கோமாதாக்கு ஏன்னா எவன் ஒருவன் கோமாதாவை பராமரிக்கிறானோ அந்த தொழில் விருத்தி அடையும் சொல்லிட்டு இது பகவத்கீதை சொல்லுது. ஒரு வைஷ்ணவ குவாலிட்டியில் உள்ளவன் அதுதான், இல்லைங்களா? அந்த அந்த பிசினஸ் பண்றவர் ரொம்ப அழகா விருத்தி அடைவார். இன்னைக்கும் பாருங்க டாடாக்கு பாத்தீங்கன்னா பிருந்தாவனத்துல 1000 பசுமாடை வளர்த்துனுக்கிறார், 1000 கோமாதா வளர்க்குறாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஏன் அந்த தொழில் விருத்தி அடையுது? காரணம் என்ன? பகவான் பாத்தீங்கன்னா ஒரு அவருடைய காலகட்டத்துல டெய்லி ஒரு நாளைக்கு 16,000 பசுமாடு தானம் கொடுப்பார் பகவான். 6,000 தானம் கொடுப்பார் பசுமாடு. அதே மாதிரி நம்மளுடைய நந்த மகாராஜா பாருங்க, நந்த மகாராஜாவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு விசேஷமான காரணத்துல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் 100 பசுமாடு, 2000 பசுமாடு, 1000 பசுமாடு தானம் கொடுப்பாரு அவரு. அது மாதிரி பசுமாடு தானம் கொடுக்கறது, பசுமாடை பராமரிக்கிறது, கோமாதாவை பராமரிக்கிறது நம்மளால முடிஞ்ச வரைக்கும் பண்ணி பாருங்க, அந்த விருத்தி அடையும். அதை பத்தின 2வது லெவலுக்கு வாங்க, ரொம்ப அழகா படிக்கலாம் அதை பத்தி. ஒரு பசுமாடு கிட்ட நீங்க போய் நின்னாவே போதுங்க, உங்க மேல உடல் அப்படியே மாற்றம் ஏற்படும். அதே ஃப்ரண்ட் பக்கம் நின்னீங்கன்னா இன்னும் எனர்ஜியா இருக்கும், பேக் பக்கம் பின்னாடி வாலு பக்கம் நின்னீங்கன்னா அதி புத்திசாலியா உணர்வு கிடைக்கும், அதி புத்திசாலி உணர்வு கிடைக்கும் வாலு பக்கத்துல நின்னீங்கன்னா. அதே கோமாதாவை 3 வாட்டி சுத்தி பாருங்களேன், அவ்வளவு பலன் கிடைக்கும். இது நான் சொல்லல, இது சயின்ஸே சொல்லுது. ஒரு அமெரிக்கன்ல கண்டுபிடிச்சு அது ஒரு ஆர்டிக்கலே என்கிட்ட வச்சிருக்கேன், ஒரு வீடியோவே என்கிட்ட இருக்காது. ஒரு 20 மீட்டர் தள்ளி கோமாதா ஒரு 20 மீட்டர் தள்ளி நிற்கும். நம்ம இங்க நின்னா அப்போ நம்ம உள்ள மாற்றம் உடம்புல ஃபுல்லா அங்க எல்லாம் வச்சுக்கிட்டு பிரெயின்ல ஃபுல்லா கம்ப்ளீட்டா உடம்புல அந்த சென்சார் எல்லாம் வச்சிருக்காங்க, வச்சுக்கிட்டு செக் பண்றாங்க. ஒரு பசுமாடை 20 மீட்டர் தள்ளி நிக்க வச்சுட்டாங்க, இங்க அவர் செக் பண்ணா ஒரு மாற்றம் இருக்கு. இன்னொரு 10 மீட்டர் கிட்ட போயிடுச்சு, பசுமாடு பத்துல போயிட்டாரு. அவர் போன உடனே அவர் ஆராய்ச்சி பண்ணா அந்த உடல்ல மாற்றம் ஏற்படுது. பசுமாடு கிட்ட போயிட்ட பிறகு பாத்தீங்கன்னா அவருடைய எல்லா விதமான செயல் அற்புதமா உடல் இயங்குது, எல்லா விதமான செயல் உடல், ரத்த ஓட்டத்துல இருந்து எல்லாமே செய்யுது. அதே கோமாதாவை 3 முறை சுத்தி வந்தாரு பாருங்க, ரொம்ப அற்புதமா உடல் அவ்வளவு மாற்றங்கள் ஏற்படுது. இது சயின்ஸ் சொல்லுது, இது ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க. இது வேற யாருமே இல்லை, நம்ம இஸ்கான் கோவில்ல ஒரு ஆச்சாரி, கோவிலோட ஆச்சாரி இதை கண்டுபிடிச்சு அவர் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தாரு. ஏன்னு சொல்றேன்னா அது வீடியோவே இருக்கு, அதோட மாற்றங்கள் எப்படி என்ன இருக்குன்றது. நம்ம அதான் முன்னோர்கள் ரொம்ப அழகா பசுமாடை பராமரிக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்ம கிராமங்கள்ல பசுமாடு பாத்தீங்கன்னா இது ஏன்னா ஒரு கிளாஸே எடுக்கலாம். இது பசுமாடு வீட்டுல யாராவது உடம்பு சுகம் இல்லைன்னு வச்சுங்களேன், ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லை, நோய் வந்துச்சு, ஜுரம் வந்துச்சு, ஏதோ ஒரு ப்ராப்ளம் சளி பிடிச்சிச்சுன்னா அந்த பசுமாடு என்ன பண்ண தெரியுங்களா, நேரா காட்டுக்கு போகும், மேய விடுவாங்க. டெய்லி காலைல கொண்டு போவாங்க மேயத்துக்கு. அது மேய்ஞ்சு போனா அந்த மூலிகை சாப்பிடுமா. நம்ம வீட்டுல உள்ளவர் நம்ம கூட இருப்பவருக்கு உடல் சுகம் இல்லை, அப்போ அதுக்கேத்த மூலிகை அது சாப்பிடுமா. சாப்பிட்டு அந்த பால்ல அது கலந்து அந்த பால் அந்த ஆள் குடிச்சாருன்னா உடல் சுகமாயிடும். தன்னுடைய பசுமாட்டை எப்படி வளர்ப்பாங்க பாருங்க அந்த காலத்துல, தன்னுடைய பிள்ளையா வளர்ப்பாங்க, நம்ம குடும்பத்துல ஒருத்தரா வளர்ப்பாங்க. அப்ப அந்த பசுமாடு என்ன பண்ணும், அந்த தன்மையில அதுக்கேத்த மாதிரி பாலை கொடுக்குமா. அந்த பாலை குடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த ஜுரம் சரியாயிடும், அந்த உடல் சுகமாயிடும். எவ்வளவு ஞானம் பாருங்க அந்த பசுமாடு. அப்ப அந்த பசுமாடை நம்ம எப்படி வளர்க்கணும் இல்லைங்களா, அது எப்படி தன்மையா எடுத்துக்கணும், இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு கிளாஸே எடுக்கலாம். இதை பத்தி எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஒரு 39 பாருங்க, தன்னுணர்வு காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உற்சாகம், சோம்பல் மற்றும் மாயினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆரம்பம் முதல் இறுதி வரையும் தெரியாது. இவனால் சத்து குணத்திலேயே இருக்கிறது, ஆரம்பத்துல விஷமா இருக்கும், அப்புறம் அமிர்த சுவைப்பான். அது ரசோ குணத்துக்காரன் எடுத்தவொடனே அமிர்தம் வரும், ஆனா விஷமா இருக்கும். ஆனா இவனுக்கு பாருங்க ஆரம்பத்துல முடிவுல இருந்து சரி திக்காதான் இருக்கும் இவருக்கு, இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம இது வரைக்கும் படிச்ச வரைக்கும் 18 அருகில் இருந்தனா ஓகே, உங்களுக்குள்ள மார்க் 6க்கு அருகில் இருந்தனா கொஞ்சம் வீக்கா இருக்கிறீங்க. ஆனா இதுல மேன்மை அடைவீங்க, கண்டிப்பா மேன்மை அடைவீங்க. இந்த பகவத்கீதை படிக்கிற எல்லாமே மேன்மை அடைய முடியும். 12க்கு அருகில் இருக்கும்போது நாமும் மிடில் இருக்கிறோம், கரெக்டான பொசிஷன்ல இருக்கிறோம். இதுக்கு மேல நாம முயற்சி பண்ணணும், எல்லாருமே முயற்சி பண்ண. 18 அருகில் வந்தாலும் சரி அதை அப்படியே ஃபாலோ பண்ணாதான் நாம உத்தம நிலை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் படிச்சுட்டு நாம 41, 42, 43, 44 மாத்தாஜி.
ஹரே கிருஷ்ணா. சீக்கிரம் வாங்க. शमोदमस्य तपसोऽसं शान्तिरार्जव एव च ज्ञानं विज्ञानमास्तिक्यं ब्रह्म कर्म स्वभावजम् शौर्यं तेज त्रिधृतश्यं युद्धे चेष्टाप्य पलायनं दानम् ईश्वरं पावन शास्त्र कर्म स्वभावज कृषिकोरस्य वाणिज्यं वैश्य कर्म स्वभावजं परिचार्यात्मकं कर्म शूद्रस्यापि स्वभावजं. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கு மாதாஜி. 41ல பொருள் இயற்கையின் முறைகள் அடிப்படை 4 வகையான ஆசிரமங்கள். ஆசிரமங்கள் சொல்லும் போது 4 விதமான வர்ணங்கள். சரிங்களா? நம்ம படிச்சோம் இல்லைங்களா? என்ன சொல்றாரு பாருங்க. 42ல என்ன சொல்றாரு பாருங்க. அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையின் தன்மைகளை பிராமணராக செயல்படுகின்றன. ஒரு பிராமண குவாலிட்டியில உள்ளவர் ஒரு பிராமணராக செயல்படுகிறார். எப்படி சொல்ற அதான் சொல்றாரு பாருங்க. பிறப்பால் பிராமணன் சொல்லல பகவத்கீதை. நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் இதுதான் நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய பேர் இந்த மனு வந்தரம் சொல்லுது, அதை சொல்லுது, இதை சொல்லுதுன்னு ஏமாத்தின்னு இருப்பாங்க. ஆனா பகவத்கீதை பகவான் என்ன சொல்றாரு பாருங்க. ரொம்ப அழகா சொல்றாரு. அதை இயற்கை தன்மைகள் பிராமணர்களாக செயல்படுகின்றன. அமைதி, சுய கட்டுப்பாடு. அமைதி இருந்தாவே நீ பிராமண கோலத்துல வந்துட்ட. சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்தீகம் ஆகிய இயற்கை தன்மைகளை பிராமணராக செயல்படுகின்றன. ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு. அதே 43ல பாருங்க. ரசோகுணத்திலையும் சொல்றாரு. சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வலிமை, போரில் தைரியம், கொடை வல்லலும், தன்மை ஆகியவற்றை சத்திரனாக சுபாவத்தில் பிறந்த செயல்கள் அப்படின்னு. இது வந்து ரசோகுணம். ஏன்னா சத்திரியன் வந்து ரசோகுணம் தான் இருப்பாரு. அதே மாதிரி வைஷ்ணவனும் அதே குணத்தான். சூத்திரன் வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்துல இருப்பார். அதை பத்தி நம்ம விரிவா படிக்கலாம். அதாவது சூரத்தனம், வலிமை, மன உறுதி, பழமை, போரில் தைரியம், கொடைவல்லல், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியன் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள் அப்படின்றார். 44 சொல்ற விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைஷ்யர்களின் இயற்கை செயல்கள். விவசாயம் பார்ப்போம், பசுக்களை பராமரிப்பார், வியாபாரம் பண்ணுவார். அவர் வந்து என்ன சொல்றாங்க, வைஷ்யர்கள் அவர். அப்போ உழைப்பாளர் இருப்பாரு, சூத்திரனா இருப்பாரு. அது சுபாவம், மற்றவர்களுக்கு தொண்டு செய்வார். ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் மியூட்ல போயிடுங்க மாதாஜி. இந்த இடத்துல என்ன சொல்ல பாத்தீங்கன்னா, உழைப்பாளி அவர் சூத்திரன் தான் இருப்பாரு. ஆனா அது வந்து பகவானுக்கு செய்யற தொண்டு. அது ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறதுன்னா அது அவன் தொண்டு, பகவானுடைய தொண்டு. அது அந்த நிலை கரெக்டா இருக்கணும் அவர். இல்லைங்களா? ஒரு சத்திரியனா எப்படி இருக்கணும்? சூரத்தனம் இருக்கணும், வலிமை இருக்கணும், மன உறுதி இருக்கணும், மக்களுக்கு கொடைவல்லலா இருக்கணும். அதே ஒரு பிராமண கோட்டை உள்ள என்ன இருக்கணும்? சுய கட்டுப்பாடு, அமைதி, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, பகுத்தறிவு, ஆத்திகம் இருக்கணும். ஆனா அதே தொழிலாளி, அதே மாதிரி இவர் வந்து எல்லார்கிட்டையும் வேலை செய்வார். அவர் எல்லார்கிட்டையும் வேலை செய்வார். ஆனா அற்புதமா இருப்பார். ஆனா வந்து அவர் செயல் வந்து அது பகவானுக்கு செய்யற தொண்டுன்னு அவர் செஞ்சாருன்னு வச்சுக்கலாம், அவர் உத்தம கதி அடைவார். யாரு? சூத்திரனை கூட பிராமண ஆக முடியும். இதுதான் பகவத்கீதை சொல்றது. ஒரு சூத்திரன் கூட ஒரு பிராமண குவாலிட்டி வர முடியும். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுதான் சொல்றாரு 46ல. இனி படிக்க போற ஒரு ஸ்லோகமும் நம்மள வந்து ரொம்ப அழகா பக்குவப்படுத்தும். ஹரே கிருஷ்ணா. 46வது பதம் அது. हरे कृष्ण. यतः प्रवृत्ति भूतानां येन सर्वम् इदं ततं स्वकर्माण तप अभ्यर्च्य सिद्धिं विन्दति मानवः. हरे कृष्ण. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினாரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ, அந்த இறைவனே தனது சொந்த கடமை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். பகவானே பாருங்க, இந்த பிரபஞ்சத்தை படைச்சிட்டார். இந்த 4 வர்ணங்களையும் கொடுத்திருக்கிறார், 4 ஆசிரமங்களையும் கொடுத்திருக்கிறார், 4 கடமையும் கொடுத்திருக்கிறார், 4 கட்டுப்பாடையும் கொடுத்திருக்கிறார், 4 சாஸ்திரங்கள் இதெல்லாம் கொடுத்திருக்கிறார். எதுக்காக? அவர் செயல அவர் கரெக்டா செஞ்சிட்டார். நாம செய்யறோமா? இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்லைங்களா? யாரிடமிருந்து எல்லா உயிர்களும் தோன்றினாரோ, யார் எல்லா இடங்களையும் பரவி உள்ளாரோ, அந்த இறைவனே தனது சொந்த கடமை செய்வதால் மனிதன் பக்குவம் அடைய முடியும். அப்போ நாம பக்குவம் அடையணும்னா நம்மளுடைய வர்ணம் என்ன நாம தீர்மானிக்கணும். ஒரு பிராமணனா, ஒரு சத்திரியனா, ஒரு வைஷ்யனா, ஒரு சூத்திரனா, நம்ம செயலால தீர்மானிக்கணும்.
தீர்மானிச்சு அந்த கடமை என்ன, அந்த கட்டுப்பாடு என்ன, அதை ஃபாலோ பண்ணோம். பகவான் நம்மளை படைச்சிட்டார். காற்றை கொடுத்துட்டார், மண்ணை கொடுத்துட்டார், பொண்ணை கொடுத்துக்கிறார், வைரத்தை கொடுத்தார், தங்கத்தை கொடுத்தார், அப்பா அம்மா கொடுத்துட்டார், சமுதாயத்தை கொடுத்துட்டார். ஆனா நாம என்ன செயல்படுறோம், அதுதான் நமக்கு நம்மளுடைய செயல் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 47 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு கொஞ்சம் படிங்க பிரபு. ஸ்ரேயார்த்தவதர்மோ விகுண பரதர்மா சபானுஷ்டிதாத் ஸ்வபாவ நியதம் கர்ம குர்வன் ஆப்னோதி கில்பிஷம். ஹரே கிருஷ்ணா. அதாவது மற்றவர்கள் கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பது சிறந்தது என்ற ஒருவனது இயற்கை ஏற்பட விதிக்கப்பட்ட கடமைகள் பாவ விளைவுகளும் என்றுமே பாதிக்கப்படுவதில்லை. இங்க 2 விதமான செயல்பாடு. இந்த படத்துல பாருங்க, குரங்கு இருக்கு, ஒரு பெங்குயின் இருக்கு, ஒரு யானை இருக்கு, மீன் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா இந்தந்த குண அதிசய தகுந்த மாதிரிதான் அது செயல்படும். மீனை தூக்கி போய் தரையில விட்டா வளருமா? அது வாழ்க்கை வாழுமா? முடியாது இல்லையா? அது போலதான் அந்தந்த குண அதிசய தகுந்த மாதிரிதான் அவன் செய்யணும். அந்த செயலுக்கு தகுந்த மாதிரி அந்த உருவம் கிடைக்கும். அந்த செயலுக்கு தகுந்த மாதிரிதான் அவனுக்கு அந்த இது மாற்றம் ஏற்படும் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பிறப்பால் பிராமணனா பிறந்துட்டோம், பிறப்பால் சத்திரியனா பிறந்துட்டோம், பிறப்பால் வைசியரா பிறந்துட்டோம், பிறப்பால் சூத்திரனா பிறந்துட்டோம், கவலை இல்லை. நம்மளுடைய கடமையை கரெக்டா பண்ணு. ஆனா அதுக்காக நான் ஒரு சூத்திரனா பிறந்துட்டேன், ஒரு இதுல ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன்னா அவன் சூத்திரம் தான். நான் பிராமணா பிறந்துட்டேன், நான் ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கறேன்னா நீ சூத்திரம் தான். பிறப்பால் பிராமணா இருக்க, அது உன்னுடைய நற்கதி. அது ஒரு உத்தம நிலை அடைஞ்ச. ஆனாலும் நீ என்ன பண்ற, அந்த நிலையில் மாறிட்டு என்ன பண்ற, ஒரு ஆபீஸ்ல போய் வேலை பார்க்கற. அப்ப நீ சூத்திரன் செயல்படுற. அப்ப அடுத்த ஜென்மம் என்ன கிடைக்கும் உனக்கு? கடமையை சரியா செய்யல. ஆனா பிராமணன் பூனை போட்டுப்பாங்க, பட்டை அடிச்சுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஏன்னா நான் வருமானம் ஈட்டி ஆகணுமே, நான் என்னோட சமுதாயத்துல இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பகவான் மேல நம்பிக்கை இல்லை. நீ பகவான் மேல நம்பிக்கை வச்சு நீ செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா நீ உத்தம நிலை அடைவ. பகவான் மேல நம்பிக்கை இல்லாம நான் பிராமணா போந்துட்டு என்னோட சமுதாயத்தை சீரழிக்கிறாங்க, பொருளாதாரத்துல என்ன மந்தப்படுத்துறாங்க அப்படின்னா நீ பகவான் மேல நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். பகவான் மேல நம்பிக்கை உள்ளவன் ஒரு பிராமணனை பிறந்தானா என்ன பண்ணுவான்? சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணுவான், எல்லா விதமான செயலும் பண்ணுவான். அதுதான் பகவான் சொல்ற. கடமை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்ததுன்ற. சரி, அப்படியா உன்னால் செய்ய முடியல, சூத்திரனா செயல்படுறல, ஒரு இடத்துல வேலை செய்யறல, அந்த கடமையை ஒழுங்கா பண்ணுன்ற. நான் பிராமணா பிறந்துட்டேன், நான் ஆபீஸ்ல வேலை பார்த்தாலும் அப்புறம் பாதி நேரம் இங்க செய்வேன், பிராமண வேலை செய்வேன், அது என்ன அர்த்தம்? அது தப்பான அர்த்தம் இல்லையா? ஒரு சத்திரியன் என்ன பண்ணும்? நாட்டு மக்களுக்கு கொடை வள்ளலா இருக்கணும், சமுதாயத்தை ஒரு காலேஜ் கட்டணும், ஒரு ஸ்கூல் கட்டணும், ஒரு இது பண்ணும். அந்த வேலையை விட்டுட்டு நீ கோயிலுக்குள்ள போக கூடாது, நீ இங்க வரக்கூடாது, அங்க வர சொல்றதுக்கு அவனுக்கு அதிகாரமே கிடையாது. அவன் கடமையை அவன் செய்யல. இது மாதிரி ஒருத்தரும் ஒரு கடமையை செய்யாம அவங்கவுங்க மனம் போல செய்யறாங்க. அப்போ அந்த யாக சக்கரம் எப்படி இயங்கும்? 3ஆம் அத்தியாயத்துல படிச்சோம் இல்லையா? அப்ப யாக சக்கரம் எப்படி இயங்கும்? அவன் கடமையை செஞ்சாதானே கரெக்டா மழை வரும், கரெக்டா வெயில் அடிக்கும், கரெக்டா சந்திர பகவான் நம்ம பலன் கொடுப்பா, தேவர்கள் எல்லாம் பலன் கொடுப்பாங்க, தானியம் நல்லா கிடைக்கும். அப்போ அந்த இயற்கை சீற்றம் நம்மளுக்கு நல்லபடியா கொண்டு போவோம். அந்த தர்மத்தை சரியா ஃபாலோ பண்ணாதான் நம்ம இந்த மாதிரி அதர்மங்கள்லாம் அதிகமாயிருக்கும். சரிங்களா? அப்போ பகவத்கீதை கண்டிப்பாக படிக்கணும், எல்லாருமே படிக்கணும். கடமை ஏற்பது சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்ட கடமைகள், இயற்கைன்னு சொல்லும் போது நம்ம குணம், நம்முடைய குணத்துக்கு தகுந்த மாதிரி. சரி, நான் பிராமணா இருந்தப்பா, சரி நான் சத்தியனா இருந்தப்பா, நான் சூத்திரனா இருந்தப்பா, வயசுனா எந்த வேணா பிறந்தா இருந்துக்கோ. ஆனா இயற்கைன்னு சொல்லுது இல்லையா, நம்முடைய குணம், நம்முடைய செயல், அந்த எண்ணம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்படுறோம் இல்லையா, அந்த இதுல பாவ விலையிலிருந்து பாதிக்கப்படாம நம்ம செயல்படணும். அப்படியாவது குறைஞ்சபட்சம் நம்ம செயல்படணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுதான் பகவான் இறுதி விலை கொடுக்கிறார். 49வது பதம் ரொம்ப அற்புதமா கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஹரே கிருஷ்ணா. அசத்ய புத்தி சர்வத்ர ஜிதாத்மா விகத ஸ்ப்ருஹः நைஷ்கர்ம சித்தி பரமாம் சந்யோசேனாதி கச்சதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. டக்குன்னு ரெடியா இருங்க மாதாஜி, டைம் இல்ல. சுய கட்டுப்பாடு உடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவு பயிற்சியை செய்வதால் கர்ம வினைகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலை அடைகிறான். இந்த பதத்துல
இப்ப நம்ம சீல பிரபுபாதா உட்கார்ந்துட்டு இருக்காரு பாருங்க, ரொம்ப அற்புதமா அந்த காட்சியே பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அவர் ஒரு சாதாரண அதாவது ஒரு பிரம்மச்சரி விரதம் இருந்தவர், ஒரு கிரகஸ்தனா இருந்தவர், அவருக்கும் குழந்தை இருந்தது, அவரும் தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபட்டு இருந்தவர் தான். ஆனா ஒரு நிலையை தாண்டின தன் குழந்தை தன்னுடைய தாயை காப்பாற்றுற அளவுக்கு அது ஞானம் வந்த பிறகு அவர் துறவரம் வர்றார். துறவரம் வந்து சமுதாயத்தை மேன்மையடைறதுக்காக அவருடைய எல்லா விதமான செயலையும் பண்ணார். அற்புதமான நிலை அடைஞ்சார். இதுதான் எல்லாரும் செய்யணும். எல்லாருமே இதான் செய்யணும். 50 வயசுக்கு அப்புறம் தாம்பத்திய வாழ்க்கை இல்லாம சன்னியாசி வாழ்க்கை வாழணும். அதாவது வனப்பிரச வாழ்க்கை வாழணும். வாழ்ந்து மக்களுக்கு தொண்டு. நாம் இது வரைக்கும் நம்ம கிரகஸ்தனா இருந்தோம், நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், சமுதாயத்தை காப்பாற்றணும்னு இருந்துட்டோம். ஆனா இனி நம்மளுடைய கடமை என்ன, அதை தெரிஞ்சு நாமும் அதை செயல்படணும். அப்பதான் நாம நற்கதி அடைய முடியும், பக்குவ நிலை அடைய முடியும், மிகுந்த பக்குவ நிலை அடைய முடியும். கர்ம வினைந்து விடுதலை கிடைக்கும் நமக்கு. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 54வது பதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा। सिद्धिं प्राप्तो यथा ब्रह्मा ततप्नोति निपोदमे समासीन वः कौन्तेय 54 सॉरी ब्रह्मभूता प्रसन्नात्मा न शोचति न काङ्क्षति सम सर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते। ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। கொஞ்சம் பதற்றமா இருக்கீங்க மாதாஜி, கொஞ்சம் பதற்றம் இல்லாம ஒரு கிளாஸ்ல அட்டன் பண்ணுங்க, அப்பதான் தெளிவா படிக்க முடியும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகிறான். அவன் என்றுமே கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்றும் விரும்புவதும் இல்லை, எல்லா உயிர்களிலும் அவன் சமநோக்கில் கொள்கிறான். அத்தகைய நிலையில் அவன் தனது தூய பக்தி தோன்றி அடைகிறான். ஏன்னா எல்லா இதயத்திலையும் பரமாத்மா இருக்கிறார், எல்லா உயிர் வாழியத்திலையும் இருக்கிறார். மானுக்குள்ளே இருக்கிறார், மனுஷங்குள்ளே இருக்கிறார், மிருகத்துக்குள்ளே இருக்கிறார், எறும்புக்குள்ளே இருக்கிறார், எல்லா உயிர் வாழியத்திலையும் பரமாத்மா இருக்கிறார். அப்ப அந்த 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 எண்ணம் வந்தாவே என்ன தெரியுங்களா? அந்த மாதிரி நினைச்சாவே தெய்வீகமான எண்ணங்கள், தெய்வீகமான நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகிறான். ஏன்னா அவன் என்றுமே கவலைப்படுவது, எதை பத்தி கவலைப்பட மாட்டான். ஏன்னா அவன் பகவான் மேல நம்பிக்கை வச்சிருக்கான். கோயிலுக்கு போனாலும் பகவான் போய் வேண்ட மாட்டான், பகவானே எனக்கு இது கொடு அது கொடுன்னு வேண்டவே மாட்டான். ஏன்னா பகவான் மேல நம்பிக்கை அவனுக்கு. அவன் தொண்டு பண்றது மட்டும்தான் பகவான் கிட்ட போவான். எதை அடைய வேண்டும் என்பது விருப்பமே இல்லை அவனுக்கு, எனக்கு தேவையே இல்லை. என் குழந்தை, ஏன்னா குழந்தைக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறாரு, அவனுக்குள்ளேயே அவனை வழி நடத்த பகவானுக்கு தெரியும். ஏன்னா பகவான் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை அதுல உறுதியோட இருக்கணும். எல்லா உயிரோடுதிலும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகைய நிலையில் அவன் தனது தூய பக்தி தோன்றே அடைகிறான். இல்லைங்களா? அப்ப எதை பத்தி அவன் கவலைப்பட போறான்? இனி வர ஸ்லோகம் ரொம்ப நல்லா இருக்கும். 55 மாதாஜி. பதற்றமடையா படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। भक्तायाम् अभिजानाति यावान् यस्यास्मि तत्त्वतः ततो मां तत्त्वतो हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. இல்ல என்ன சொல்றாரு பாருங்க, ரொம்ப அற்புதமா சொல்றாரு. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழு கடவுளாக உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வு அத்தகைய பக்தியினால் அடையும் பொழுது இறைவன் திருநாட்டுக்கு நுழைய முடியும். ரொம்ப அற்புதமா சொல்றாரு. பகவான் லோகத்துக்கு போனோம்னா, இந்த குவாலிட்டி எல்லாம் இருந்தோம்னா கண்டிப்பா பகவான் லோகத்துக்கு போக முடியும். எப்படி? பக்தி தொண்டில் அனநிய பக்தி, கலங்கமற்ற பக்தியை, பகவானை முழுமுழு கடவுளாக எண்ணி, அவர்தான் ஆதி அந்தம், தாத்தனுக்கு தாத்தன், சக்திமானுக்கு சக்தி இல்லையா, அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையாக உணர்வு அத்தக பக்தியினால் அடையும் பொழுது இறைவன் திருநாட்டுக்கு நுழைய முடியும். பகவான் லோகத்துக்கு போறான் அவன். அப்ப திரும்பி வரப்போறதே கிடையாது. இல்லைங்களா? 56வது பதம் பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. பிரபு மாதாஜி. சர்வகர்மாணபி சதா குர்வாணோ மத் வயாஸ்ரயக மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாவித செயல்களிலும் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். ரொம்ப அற்புதமா சொல்றாரு பகவான். பகவான் மேல் நம்பிக்கை வச்ச பிறகு அவர் வழி நம்மளை வழி நடத்துவார். நாம செயல் பண்ண அவசியமே இல்லை, அழகா வழி நடத்துவார். ஏன்னா பகவான் மேல் நம்பிக்கை வச்சவன், உணர்ந்தவன் கண்டிப்பா செயல்படுவான். அதான் சொல்றார். எல்லா விதமான செயல்களை ஈடுபட்டு இருந்தாலும், நான் குடும்பத்துல இருக்கேன், நான் ஒரு கிரகஸ்தனா இருக்கேன், என் குழந்தை காப்பாற்றணும், எனக்கு பணம் தேவை, சம்பாரி வேணான்னு சொல்ல, சம்பாரி. அதுல ஈடுபட்டு இருந்தாலும் எனது தூய பக்தன் பகவான் மேல பக்தி கொண்டு நான் அந்த செயலை செய்யறான் பாத்தீங்களா? அப்ப எனது பாதுகாப்பிற்கு எனது கருணையால் நித்தியமா அழிவற்ற இடத்தை அடைகிறான்.
ரொம்ப அற்புதமா சொல்றாரு இல்லைங்களா? அது 58 பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி படிங்க. हरे ஆ, कृष्णा सर्व कर्माण सॉरी 58 हरे 58. कृष्णा मच्चिद दुर्गाणि मत्प्रसादां तरिष्यसि अत चित्वम् अहङ्कारा न शोषसि विनङ्क्षसि हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா. இனி புக்கு வேண்டாம் மாதாஜி, ஸ்லைட பார்த்து படிங்க. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணை மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகைய உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். எப்படி சிசுபாலன், சிசுபாலனா அது சாபத்தினால அழிகிறான் அவன். ஆனாலும் சிசுபாலனோட குவாலிட்டி நமக்கு இருக்கக்கூடாது இல்லைங்களா? அகங்காரம் இருக்கக்கூடாது, ஆணவமான இருக்கக்கூடாது, தான் என்ற உணர்வு கூடாது. அந்த உணர்வுலாம் இல்லாம இருக்கணும். அப்படி இருந்தோம்னா நாம அழியப்படுவோம், வீழ்ச்சி அடைவோம். இன்னும் ரொம்ப ஆழமா சொல்றாரு, நம்ம அழியப்படுவோன்றார். அப்ப எங்க அழிஞ்சா நம்ம இறந்தா எங்க போவோம்? அதெல்லாம் பாதாளம் தான் சொல்ல வர்றாரு. அப்ப என்னை பற்றி உணர்வில் நிலை பெற்றால், பகவானை பத்தி அனநிய பக்தியில போறவன் அவருடைய கருணை மூலமாக கட்டுண்ட வாழ தடங்களை எல்லாமே கடந்து விடுவான். ஆனா அதே எதிர்மாறியா இருக்கும்போது கண்டிப்பா அதால பாதாளம் தான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 61. हरे कृष्णा ईश्वर हरे कृष्णा सर्वभूतानां ईश्वर हृदेषु सर्वभूतानां हृदेश अर्जुन तिष्ठति प्रामयान् सर्वभूतानि यन्त्रारूढानि मायया हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழியின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுறு கடவுளை வழி நடத்துகிறார். பார்த்தீங்களா? இப்ப சொல்றாரு பாருங்க, இந்த பதம் மூலியமா பகவானை சொல்றாரு. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியில், இந்த ஜடன்றது உடல், சக்தியில இயந்திரத்தில் அமைந்துள்ள எல்லா உயிர்வாழ் இதயத்தின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் விட்டுள்ள முழுமுறு கடவுள் வழி நடத்துறார். அப்ப நம்ம எண்ணத்துக்கு தகுந்த மாதிரிதான் நம்மளை வழி நடத்துறார் பகவான். நீ ரசோகுணத்துல போறியா போ, சத்துவகுணத்துல போறியா போ, தமகுணத்துல போறியா, ஆனா சுத்த சத்துல போறியா அதையும் போன்ற பகவான் நம்ம நல்ல சுகந்தம் கொடுக்குறார். அதை பத்தி நம்ம இனி வர ஸ்லோகத்துல பார்க்க போறோம். 62வது பதம். ஹரே கிருஷ்ணா. तं एव शरणं गच्छ सर्वभावेन भारत तत्प्रसादात् परं शान्तिं स्थानं प्राप्यसि शाश्वतम्. ஹரே கிருஷ்ணா. பாரத வழி தண்டலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியும் உன்னத நித்திய இடத்தையும் அடைவாய். நீ அடைவாய். பகவான் மேட்டு நம்ம சரணாகதி, நம்ம ஆத்ம நிவேதனம் பண்ணணும். நம்ம நவவித பக்தி பண்ண முடியல. பிரகலாத மகாராஜா ரொம்ப அழகா கொடுத்திருந்தார் பாருங்க, ஸ்ரீமத் பாகவதத்துல 6வது காண்டத்துல ரொம்ப அழகா படிச்சோம். நம்ம 6வது காண்டத்திலும் 3வது காண்டத்திலும் படிச்சிருக்கோம் இல்லைங்களா? படிப்பீங்க, இனி படிப்பீங்க ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதையில பாகவதம். சோ அதுல பாத்தீங்கன்னா பிரகலாத மகாராஜ் என்ன சொல்றாரு, அந்த 9வது நிலை ஆத்ம நிவேதனம், பகவான் கிட்ட உன்னதமாக சரணாகதி அடையணும். அந்த 9வது நிலை பக்தியை பண்ணும்போது பாத்தீங்கன்னா பகவான் நம்மளை வழிநடத்துவார். நித்திய தாமத்தை நம்ம அடையும், நித்திய தாமத்தை இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 63வது பதம், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பதம். இருந்தா ஆரம்பிக்கிறார். ஹரே கிருஷ்ணா பிரபு. इति ज्ञानम् आख्यातां कुख्यात् कुख्यतरं मया विमृच्छैतत् अशेषेण यदेच्छसि तथा குரு. ஹரே கிருஷ்ணா. 63ல சொல்றாரு பாருங்க, இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விலக்கி உள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செயல்பட விரும்புவதை செய்கின்ற. 700 ஸ்லோகத்துல இந்த 63வது ஸ்லோகத்துல பகவான் சொல்றார். என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, இதோட சாராம்சம் பாத்தீங்கன்னா, கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், முக்தி யோகம், 6 விதமான தத்துவம், 18 புராணங்கள், 4 வேதங்கள், எல்லா விதமான 108 உபநேசங்கள், எல்லா சாராம்சம் நான் கொடுத்துட்டேன். எல்லா விதமான ரகசியமான ஞானத்தையும் உனக்கு கொடுத்துட்டேன்டா அர்ஜுனா. நீ போர் பண்றதையோ போர் பண்ணாததையோ அது உனக்கு நான் சுதந்திரம் கொடுத்துட்டேன். இதுதான் நம்மளுடைய. ஒரு பிரபுஜி கேட்டாரு, ஒரு மார்க்கத்தில் நம்ம ஃபாலோ பண்ணா அதுல கட்டுப்பாடோட இருக்கணும். ஆனா பகவான் சொன்னாரு பாருங்க, கட்டுப்பாடே இல்லாம கொடுக்குறாரு. ஏன்னா இதுலதான் இந்த விஞ்ஞானம் இருக்கு. வேற ஒரு மார்க்கத்தில் எப்படி சொன்னா, நீ இங்கதான் வணங்கி ஆகணும், வேற எங்கேயும் போக கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணுவான். அது ரஜோகுணம், நம்மள புத்திய தப்பான வழியில கொண்டு போவோம். ஏன்னா ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டாலும் போதும், அந்த குணம் வந்துட்டாவே ஆட்டோமேட்டிக்கா. அதுதான் நம்மளுடைய சனாதன குணம். அதுதான் அதான் பகவான் கொடுக்குறாரு. பகவானே சொல்றாரு, டேய் நான் உனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டேன்டா, இனி போர் பண்றதோ போர் பண்ணாதோ உன்னுடைய சாய்ஸ், நீ தான் தேர்ந்தெடுக்கிற, நான் தேர்ந்தெடுக்கிறேன். ரொம்ப அற்புதமா சொல்லி 63ல ஒதுங்குறாரு. ஆனா இந்த கல்லூரி மங்க அர்ஜுன நாம தான்.
நம்ம எப்படி செயல்படுறோம் பார்ப்போமா, என்ன நினைக்கிறோம் பார்ப்போம். இது வரைக்கும் நான் போர் பண்றேன்னு சொல்லவே இல்லை. இவ்வளோ ஞானத்தை கொடுத்த பேர் கூட அதுக்கு 65 63ல சொல்லிட்டார். 64 வெயிட் பண்ணி பாக்குறாரு, அதுக்கும் பதில் இல்ல. 65ல சொல்றார். திருப்பி என்ன சொல்றாரு பாருங்க, சத்தியத்தை பண்றாரு இந்த ஸ்லோகம் மூலியமா. என்ன சொல்றாரு பாப்போமா. 65 மாதாஜி பிரபு. मन्मना भवद्भक्तो मत्याजी मां नमस्कुरु मामे वश्यासि सत्यं ते प्रतिजाने प्रियोऽसि मे अस्मि मे हरे कृष्ण. மாதாஜி, அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அவங்க படிக்கிறாங்கன்னா அவங்க படிக்கட்டும். ஓகே, நம்ம தான் எப்பவுமே படிச்சுட்டு இருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸ் இஃப் தே ஆர் கம்ஃபர்டபிள் லெட் देम டு. அவங்க முடியலன்னா நம்ம ஹோஸ்ட் அண்ட் கோஹோஸ்ட் கேன் டு இட். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுமணி பிரபுஜி நல்லாவே படிக்கிறாங்க. So we will coax him to do it மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து இந்த பதத்துல சொல்றாரு. 63ல சொன்னார், சொல்லிட்டாரு, சுதந்திரம் கொடுத்துட்டாரு பகவான், நீ செயல்படுறான்ட்டாரு. ஆனா இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு, எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தன் ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்து அடைவதில் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிக பிரியமான நண்பன் என்பதால் இத்தகைய சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். திரும்ப என்ன சொல்றாரு பாருங்க, என்னுடைய விருப்பமானவன் தான் நீ, செல்வத்தை வெல்பவன் தான் நீ. நிறைய தத்துவத்தெல்லாம் கொடுத்துறாரு பகவான். கொடுத்துற பிறகு உன்னுடைய அதாவது பலனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சத்தியம் கொடுக்குறாரு. இனியாவது போர் பண்றான்ற 65ல கொடுக்குறாரு. 63ல சுதந்திரம் கொடுத்தார். 67ல அவனை பேச விட்டார். பேசினா அதையும் புரியாம உட்காந்துக்கிறான். இதுலயும் உட்கார்ந்தா இருக்கிறான். 66 67 என்ன பண்றாரு பாப்போமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபு. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் வ்ரஜ அகம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோட்சயிஷ்யாமி மா சுசக. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு, 67 படிச்சிருவா பிரபு. இல்ல வேண்டாம் வேண்டாம், இது முடியும். எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விலைகளிலிருந்து நான் விடுவிக்கிறேன், பயப்படாதே. 63ல என்ன சொன்னாரு பாருங்க, சுதந்திரம் கொடுத்தார். 65ல சத்தியத்தை கொடுத்தார், நான் காப்பாத்துறேன், நீ பயப்படாத, உன் கடமையை செய்கின்றார். 66ல என்ன சொல்ற, பயப்படாதன்ற. யாருங்க செய்வாங்க இந்த இதெல்லாம்? பகவான் சொல்றார், நம்மள நல்வழிப்படுத்துறாரு. பயப்படாத, உன் கடமையை செய், எதை பத்தி கவலைப்படாதன்ற இல்லைங்களா. 67 என்ன சொல்றாரு பாப்போமா. ஹரே கிருஷ்ணா. இதம் தே நாத பஸ்காய நா பக்தாய கதாசன நா சாசு ருஷவே வாஷ்யம் நாச மாம்யோ பய சூயதி. இந்த ரகசியமான ஞானம் தவம் இல்லாதவருக்கோ, பக்தி இல்லாதவருக்கோ, பக்தி தொண்டு ஈடுபடாதவருக்கோ, என் மீது பொறாமை உள்ளவனுக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. இப்ப வந்துட்டாரு பாத்தீங்களா. இப்ப இந்த விஞ்ஞானம், பகவத்கீதை விஞ்ஞானம் யாருக்கெல்லாம் உபதேசம் பண்றன்னு சொல்றாரு பாருங்க. இதை சொல்லிட்டு 68 69 இன்னும் விளக்கம் கொடுப்பாரு பாருங்க. இதுல சொல்றாரு பாருங்க, இந்த ரகசியமான ஞானம், இந்த பகவத்கீதை ஞானத்தை தவம் இல்லாதவருக்கு, அந்த ஞானமே இல்லாதவனுக்கு, பக்தி இல்லாதவனுக்கு, பக்தி தொண்டு ஈடுபடுகிறானே அவனுக்கும், பொறாமையில் ஒன்று இருக்கான் பாருங்க, அவனுக்கு ஒருபோதும் விளக்கப்படக்கூடாதுன்றாரு. அது மகனா இருந்தாலும் சரி, கணவனா இருந்தாலும், பிள்ளையா இருந்தாலும், சமுதாயத்துல எங்க உயர்ந்த ஸ்தானத்துல இருந்தாலும் சரி, அவனுக்கு விளக்கவே கூடாது. அந்த ஞானம் இருக்காது. அந்த கால நேரம் விரயம், வேஸ்ட். நமக்கு ஞானம் உள்ளவனுக்கு மட்டும்தான் அந்த பகவத்கீதை உணர்த்தணும். இப்ப நம்ம விட்டு ஒரு ஆர்குமெண்ட், எப்ப நம்ம குடும்பத்துல எப்ப நான் இது மாதிரி பகவத்கீதை படிச்சிருக்கேன், நீ இப்படிதான் வாழணும், இப்படிதான் போகணும்னு அவனுக்கு அதை சொல்லக்கூடாது. அதே அந்த ஸ்தானத்துல அவன் இருக்கிறான், அவன் பக்தியில இருக்கிறான், பக்குவம் இருக்கான் அப்படின்னா நீங்க சொல்லலாம். அதுதான் பகவான் சொல்றாரு இந்த இடத்துல. அப்ப அந்த மாதிரி உள்ளவனுக்கு விளக்கப்படக்கூடாதுன்றார். 68 69 ரொம்ப அற்புதமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா பிரபு. இதை படிக்கலாம். யா இதம் பரமம் குக்கியம் மத் பக்தேஸ்வபி தாஸ்யதி பக்தி மயி பராம் கிருத்வா மாம் ஏவை யத் அசம்சயக. நாசா 69 படிச்சிருவா. நாசா தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்டின் மே பிரிய கிருத்தமக பவிதானா சமே தஸ்மாத் அந்நிய பரியாதரோ புவி. இந்த 69 அழகா சொல்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க, இதை நமக்காக தான் சொல்றாரு. ரொம்ப அழகா 68 69 இந்த பரம ரகசியத்தை எனது பக்தரிடம் விளக்குபவனுக்கு தூய தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதி நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகிறான். அப்போ இந்த நாமெல்லாம் எந்த நிலையில இருக்கும் பாருங்க.
பகவத்கீதை படிக்கிறோம், கேட்கிறோம், அதை செயல்பட போறோம். அப்போ நாம எல்லாருமே நம்மள மாதிரி டீச்சர் ஆகணும். அடுத்தவனுக்கு இந்த வேதத்தை உபதேசம் பண்ணணும். அதுதான் பகவான் விருப்பப்படுறாரு. அப்ப நாம இந்த நிலையில இருக்கோமா, 2வது நிலையில வரணும், 3வது நிலையில வரணும். வந்து பகவானுக்கு தொண்டு செய்யணும். எல்லாருக்கும் நம்ம ஒரு குறைஞ்சபட்சம் நம்மளால முடிஞ்ச வரைக்குமாவது நம்ம மத்தவங்களுக்கு இதை சொல்லி கொடுக்கறதுக்கு அந்த ஸ்தானத்துல வரணும். அப்பதான் பகவான் சொல்றாரு, எனக்கு மிக பிரியமானவன்றார். 69 சொல்றாரு, அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாருமே இல்லைன்றார். அர்ஜுனன் தேவையில்லை, பிரம்மா தேவையில்லை, சிவன் தேவையில்லை, பார்வை தேவையில்லை, யாருமே தேவையில்லை. என்னுடைய பக்தன் இந்த செயலை செய்யறான், இந்த ஞானத்தை யாருக்கெல்லாம் போதிக்கிறானோ, யாருக்கெல்லாம் பிரச்சாரம் பண்றானோ, அவன் என்னுடைய பிரியமானவன். அவனை விட வேற யாருக்குமே எனக்கு முடியாதுன்றார். ஆகவே முடியாதுன்றார் பகவான். ரொம்ப அற்புதமா. அப்ப நாம எந்த நிலையில இருக்கணும் பாருங்க, இல்லைங்களா? பகவத்கீதை படிக்கிறோம், கேட்கிறோம், செயல்படுறோம். இதை மத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கணும், இல்லைங்களா? நம்மளால முடிஞ்சது. சரி, நம்மளால இப்ப படிக்க முடியல, கேட்க முடியல, அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ண முடியல, பரவாயில்ல. ஆனா புக்கு எல்லாம் வாங்கி ஒரு 10 புக்கு வாங்கி வீட்டுல வச்சுங்க. என்ன மிஞ்சி போனா 2000 3000 ஆக போகுது. ஒரு 10 புக்கை வாங்கி வச்சுங்க. வீட்டுக்கு யாராவது வரவங்களுக்கு இந்த நல்ல அவங்க நல்ல கதியில இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுங்க. அந்த ஞானம் உள்ளவங்களுக்கு கொடுங்க. இப்ப நம்ம 66ல படிச்சோம் இல்லையா, அந்த நிலையில உள்ளவங்களுக்கு அந்த புக்கை தானம் கொடுங்க. கோவில்ல பர்ச்சேஸ் பண்ணுங்க. பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிட்டு வரவங்களுக்கு, ஒரு கல்யாணத்துக்கு போறீங்களா, அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், சமுதாயம் மேன்மடையணும், அந்த புக்கை பிரசன்ட் பண்ணுங்க. இல்லைங்களா? இதுதான் பக்தி தொண்டு. இதுதான் உத்தம நிலை. 2வது, நீங்க அடுத்த லெவல் வந்த பிறகு அட்மின்ல வாங்க. சிறப்பா இப்ப பிரியா மாதாஜி இருக்கிறாங்க, ரேவதி மாதாஜி இருக்கிறாங்க, நிறைய மாதாஜி பிரபுலாம் இருக்கிறாங்க. அவங்களாம் அட்மின்ல இருந்து வேலை பார்க்கறாங்க, ஸ்லோகம் படிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்தானத்துக்கு வாங்க எல்லாருமே. அதுதான் பகவானுக்கு மிக மிக பிரியமானவர். அவனை விட வேற யாருமே இல்லைன்றார், இல்லைங்களா? 70 சொல்றாரு பாருங்க, ரொம்ப அற்புதமா. ஹரே கிருஷ்ணா. அத்யேஷதே சாய இமம் தர்மம் சம்வாதம் ஆவயோக ஞானயங்கேன தேனாகம் இஷ்டசயாம் இதிமே மதிஹி. ஹரே கிருஷ்ணா. மேலும் நமது இந்த புனித உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கிறேன். இந்த ஞானத்தை யாரெல்லாம் கேட்கிறாங்களோ, யாரெல்லாம் புரிஞ்சு செயல்படுறாங்களோ, கண்டிப்பாக அவன் நற்கதி அடைவான்ற நல்ல ஸ்தானத்துக்கு வருவாங்க. இந்த வேதங்களை படிக்கும் போது நீங்க பகவத்கீதை வேதம் மட்டும் படிச்சா போதுங்க. இந்த விஞ்ஞானத்தை படிச்சு புரிஞ்சு நடந்தாவே போதும். 18 புராணங்கள், 108 உபநிஷங்கள் படிக்கணும் அவசியமே இல்லை. இதை படிச்சு நாம நம்முடைய தர்மத்தை நம்ம செஞ்சாவே போதும். அதான் ஸ்ரீல பிரபுபாதா ரொம்ப அற்புதமா கொடுக்குறாரு, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 71வது பதம் பிரபு. ஸ்ரத்தாவான் அனசூயஸ்ஸ ஸ்ருணுயாத் அபியோ நரக சோ அபிமுக்த சுபாங் லோகான் பிராப்னுயாத் புண்ணிய கர்மாணாம். ஹரே கிருஷ்ணா. மேலும் நம்பிக்கையுடன் பொறாமையின்றி இதனை யார் ஒருவன் கேட்கிறானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகிறான். புண்ணியம் செய்த லோகம்னா உயர் லோகம். இதோட உயர் லோகம் எது? பகவானுடைய பிருந்தாவனம், பகவானுடைய தாமம், பகவானுடைய வைகுந்தம், இல்லைங்களா? அங்க போய் அடைவோம். நம்பிக்கை இருக்கணும் பகவான் மேல, எது மேல பற்றுதல் இல்லாம இது என்னோட தர்மம் நினைச்சு அவன் செய்யும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா உத்தம நிலை அடைகிறான், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 73வது ஸ்லோகம், அற்புதமான ஸ்லோகம் இது. அர்ஜுனன் சரணாகதி அடைஞ்சு பகவான் கிட்ட கொண்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. அர்ஜுன உவாச நஷ்டோ மோக சம்ருதிர்லப்தா தவத் பிரசாதான் மயாச்சுத ஸ்திதிதோ அஸ்மி கத சந்தேக கரிச்சே வசனம் தவ. ஹரே கிருஷ்ணா. மொத்தம் 700 ஸ்லோகத்துல 695வது ஸ்லோகத்துல பகவான் கிட்ட முறையிடுறான் பாருங்க. அர்ஜுனன் கூறினார், எனது அன்பு கிருஷ்ணரே, விழிச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்பொழுது நீங்கி விட்டது. தங்களது கருணையால் நான் எனது நிலையை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களில் இருந்து விடுபட்ட நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களை படிப்படியாக செயல்பட தயாராக உள்ளேன்றான். அற்புதமா சொல்றான். அவனுக்கு எத்தனை ஸ்லோகம் தேவைப்பட்டது? 694 ஸ்லோகம் தேவைப்பட்டது அவனுக்கு. அப்ப நமக்கு புரிஞ்சு செயல்படுவோம். 63ல பகவான் என்ன சொல்றார்? சுதந்திரம் கொடுத்துக்கிறார். 64 65ல என்ன சொல்றாரு பாருங்க, சத்தியத்தை கொடுக்குறார். நான் உனக்கு எல்லா பாதுகாப்பும் கொடுக்குறேன்டா, உன்னுடைய கர்மத்தை பாவத்தை நாயத்துக்கிறேன்டா. 66ல பயப்படாத, எழுந்து போர் பண்ணுன்ற. இப்ப அதெல்லாம் கேட்ட பிறகு இந்த கல்லூரி மங்கன் கடைசியில 73ல சரணாகதி அடைஞ்ச பகவான் கிட்ட நான் எழுந்து போர் பண்றேன் கிருஷ்ணா அப்படின்னு நிக்கிறான். இனி வர ஸ்லோகத்துல ரொம்ப அற்புதமா இருக்கும். சஞ்சயன் பேசுவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 24 75 74 75 75 பிரபு.
சஞ்சய உவாச இத்யகம் வாசுதேவஸ்ய பார்த்தயஸ்ய ச மகாத்மனக சம்வாதம் இமம் அஸ்ரௌஷம் அத்புதம் ரோமஹர்ஷனம் வியாசபிரசாதத் ஸ்ருதவான் ஏதத் குக்கியம் அகம்பரம் யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத் சாட்சாத் கதயத் ஸ்வயம். ஹரே கிருஷ்ணா. சஞ்சயன் கூறினார், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்கள் எனக்கு மைக்கூச்சம் ஏற்படுகிறது. என்ன வராதா? அடையே வரும் இல்லைங்களா? அவராவது ஒரு நரநாரான இருந்தவன் அர்ஜுனன், பகவான் கிட்ட இருந்தவன். அவனுக்கே அந்த பிராத்தம் கிடைக்கும் போது இவர் என்ன கதியில இருந்தாரு பாருங்க. ஆனா இந்த பிராத்தம் அவரும் கிடைச்சிருக்கு. யாருக்கு? சஞ்சயனுக்கு. எங்கேயோ ஒரு இடத்துல அரண்மனையில உட்காந்துக்கிட்டு அங்க லைவ்ல பார்த்துட்டு இருக்கார். வாரில பார்த்து இல்லாம இந்த உபதேசங்களை கேட்டு இருக்கார். அவரு எவ்வளவு நெருக்கதி அடைவார், அவர் எவ்வளவு உத்தம நிலை அடைகிறார். ஏன்னா சஞ்சயன் சாதாரண ஆள் கிடையாது. ஏன்னா அவரை பத்தி அதாவது முற்பிறவில இப்ப பீஷ்மர் இருக்கார், அர்ஜுனன் இருக்காங்க, கர்ணன் இருக்காங்க. இவங்க எல்லாம் முற்பிறவில வேற ஒரு ஸ்தானத்துல இருந்தவங்க. சஞ்சயனும் அதே மாதிரி மகா உத்தம ஸ்தானத்துல இருந்தவன். அவனை பத்தி எல்லாம் 2வது லெவலுக்கு வாங்க, அவனை பத்தி படிக்கலாம். யாரு? சஞ்சயனை பத்தி. ஓகேங்களா? என்ன சொல்றாரு பாருங்க, அந்த அற்புதமான விஷயங்களை எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகிறார். அதே மாதிரி இன்னும் சொல்றாரு 75ல, வியாசரின் கருணையால் யாகங்கள் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனிடம் தாமே நடத்தி இந்த மிக மிக ரகசியமான உடலை நான் நேரடியாக கேட்டேன். எங்கேயோ இடத்துல அரண்மனையில உட்காந்துக்கிட்டு அஸ்தினாபுர அரண்மனையில இருந்து குருஷேத்திரம் நடக்கிற விஷயத்த அங்கிருந்து லைவ்ல பார்த்துட்டு இருக்காரு. என்ன மாதிரி டெக்னாலஜி இருந்திருப்பாருங்க நம்ம அகண்ட பாரத தேசத்துல இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 76. ராஜன் சம்ருத்ய சம்பதாம் இமம் அத்புதம் கேசவார்ஜுனோ யோ புண்ணியம் கிருஷ்யாமி ச முகுர்முகுசு. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனுக்கும் இடையே நடந்த இந்த அற்புதமான உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகிறேன். சஞ்சயன் தான் இதுல 76 ஃபுல்லா அவர் தான் சொல்லிட்டு வர்றார். அவருடைய சாப்டர் முடிய போது அவருக்கு முடிக்கிறார். அவர் தான் கடைசியில முடிக்கிறார். ரொம்ப அற்புதமா முடிக்கிறார் இல்லைங்களா? அதை கேட்டு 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 இன்பம் அடைகிறாராம். யாரு? சஞ்சயன். 78வது பதம், கடைசி பதம், 700வது பதம் இது. ஹரே கிருஷ்ணா பிரபு. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரக தத்ர ஸ்ரீர் விஜயோ பூதீர் துருவா நீதீர் மதீர் மம. ஹரே கிருஷ்ணா. யோகியான இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கிறாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கிறானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வம், வெற்றியும், அசாதாரண வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனக்கு அபிப்பிராயம். ரொம்ப அற்புதமான. ஏன்னா பகவான் 2 பேருமே, பகவான் கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்க செல்வம் இருக்கும். ஏன்னா கனகவலி தாயார் தன்னுடைய மார்ல வச்சிருக்கிறார், இதயத்துல வச்சிருக்கிறார். நரநாராயண இவன் நரனா இருந்தவன் அர்ஜுனன். அவன் 2 பேருமே எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்க செல்வமும் வீரமும் செழிப்பும் இருக்குன்றான் அர்ஜுன். யார் சொல்றா இது? சஞ்சயன் சொல்றான். ஏன்னா அந்த 700 ஸ்லோகம் முடிக்கத்துல அவன் முடிக்கிறான். ஆனா ஆரம்பிக்கத்துல முதல் ஸ்லோகத்துல யார் சொன்னா? சூத்திரதாரி யுதிஷ்ட மகாராஜா அங்க சொன்னார். திருதராஷ்டர், சாரி தவா சொல்றேன், திருதராஷ்டர் சொன்னார். ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல திருதராஷ்டர் அங்க பேசினார். கடைசி ஸ்லோகத்துல சஞ்சயன் முடிக்கிறான். 700வது ஸ்லோகத்துல முடிக்கிறான். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவ பதனானா பாவனிய வைஷ்ணவி நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரபக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரி ராம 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 ஹரி ஹரி. ஓம் சக்தி. வந்தவர்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இதோட முடிக்கிறோம்.